ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல 18th சாப்டர்ல இருக்கும். 18வது அத்தியாயம் பகவத்கீதை வாழ்க்கையின் வழிகாட்டி. வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க. இது அர்ஜுனருக்காக கொடுக்கப்பட்ட உபனிஷத் கிடையாது. இது அர்ஜுனன் மூலியமா நமக்கு கலிகாலத்துல நம்ம வாழ்க்கைய சரியான முறையில, ஏன்னா உயர்ந்த மனித பிறவி ரொம்ப சீக்கிரத்துல கிடைக்காது. அப்படிப்பட்ட மனித பிறவிய நம்ம சரியான முறையில நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்ட விஷயம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பகவானோட உபதேசங்கள், உத்தம ஸ்லோகங்கள். இது எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். கேட்டுக்கிறது தெரிஞ்சுக்கிறதுன்றது வேற. ஆனா இதுல கொடுத்த அத்தனை விஷயங்களையும் என்ன கர்மம் பண்ணணும், என்ன குணத்துல இருக்கணும், என்ன மாதிரி பக்தி பண்ணணும், பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடட் அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அக்கர்மா, அக்கர்மான்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானுக்காக செய்யக்கூடிய செயல். அதே மாதிரி சத்துவ குணத்துல இருக்கணும், அதுல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம உயரணும். அப்புறம் பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும். ஏன்னா இந்த மனம்தான் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆசைப்பட்டு நமக்கு கஷ்டங்களை கொண்டு வருது இல்லைங்களா. அப்ப இந்த மனதை நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம புலன்களை எல்லாம் பகவானுக்காக என்கேஜ் பண்ணும்போது நம்ம சரியான முறையில பாதுகாப்போடு இருப்போம். அதுதான் அங்க ஒரு உயர்ந்த ஒரு விஷயம். நமக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றது நம்மள தாக்கவே தாக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 18 பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகா அதுதான் பார்க்க போறோம். துறவரத்தின் முழுமை அப்படின்றது 2வது அத்தியாயம் பெரிய அத்தியாயம். அதே மாதிரி 18வது அத்தியாயம் பெருசு. இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே பகவான் அப்படியே கம்பைல் பண்ணி கொடுத்திருப்பாங்க சரிங்களா. இது வரைக்கும் 17 அத்தியாயங்கள் என்னெல்லாம் பார்த்தோமோ அந்த உபதேசங்கள் எல்லாத்தையுமே நமக்கு இதுல சம்மரியா பகவான் கொடுத்திருப்பாங்க அப்படின்றதான். அப்புறம் சரணாகதி பகவான்கிட்ட நம்ம எப்படி பண்றது அப்படின்றதையும் கொடுத்திருப்பாங்க. இந்த அத்தியாயத்தை நம்ம நல்லபடியா உள்வாங்கிக்கிட்டு இதன் படிக்க நம்ம பகவத்கீதை என்ன தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும், வெளிப்படுத்தணும். அதுதான் முழுமையா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் லெவல் 2ல அவசியம் ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல அனுபவங்கள், நல்லபடியா ஆன்மீகத்துல உயர்வு எல்லாமே நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மங்களச்சரண் வாசிச்சுங்களா துர்கா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வள்ளியம்மாள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं ज्ञानभूतले स्वयं रूप कथा मह्यं तथा प्रदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपथ कमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनं विशदं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणं श्री ललिता श्री विशाखान्वितां सत्यं हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पदे गोपेश गोपिका कांदा राधा कांदा नमोस्तुते सप्त कांदन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुक्षेश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरक्षिते च नमः। गुरवे गौरकान्तिराय राधिकायै कृतालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादया देशतारिणी
श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण डिवोटीஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 18 பார்க்க போறோம். நேற்றுக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்த்தோம். அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பிக்கை, முக்குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். யாகம், தானம், தவம் இதை பத்தி நம்ம பார்த்தோம். கண்டிப்பா மனித பிறவில நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யணும். யாகம், தானம், தவம், வழிபாடு இதெல்லாம் செய்யணும். எதனாலன்னு நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்காக. சரிங்களா? ஏன்னா நிறைய நம்ம தெரிஞ்சோ தெரியாம பாபங்கள்லாம் பண்ணிருப்போம் இல்லைங்களா? அதுல இருந்தெல்லாம் நமக்கு வெளியில வர்றதுக்காக நம்ம கண்டிப்பா இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாத்தையும் நம்ம அவசியம் பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். அதுல எந்தெந்த குணத்தில் உள்ளவங்களோட அதாவது சத்துவகுணத்தில், ரஜகுணம், தமோ குணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றதால நம்ம பார்த்தோம். அப்புறம் ஹரி ஓம் தத் சத் அதை பத்தி நம்ம பார்த்தோம். பகவானை திருப்தி பண்றதுக்காக உச்சரிக்கப்பட வார்த்தைகள். எந்த யாகம், தானம், தவம் செஞ்சாலும் இந்த வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி நம்ம செய்யும்போது பகவானை திருப்திப்படுத்தும். பிராமணர்களால உச்சரிக்கப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 18 பார்க்க போறோம். இதுல முதல் ஸ்லோகம் दुर्गा माताजी 18.1 श्लोकम। हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुं त्यागस्य च हृषिकेश पृथक् केशिनिषूदन। हरे कृष्ण माताजी। மாதாஜி, அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அர்ஜுனன் பகவான்கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க, சந்தேகம் கேக்குறாங்க. அப்ப சந்தேகம் இருக்கு இல்லைங்களா, அதை போக்கணும் அப்படின்னு பகவான கேக்குறாங்க. அதுக்காக கேசி அசுரன் அப்படின்னு சொல்றாங்க. கேசின்ற அரக்கன் இந்த குதிரை வடிவத்துல உள்ளவங்க இல்லைங்களா, இவங்கள பகவான் என்ன பண்ணாங்க, வதம் பண்ணாங்க. அது மாதிரி நம்ம கிட்டேயும் அந்த சந்தேகம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு ஒரு அறியாமைதான் இல்லைங்களா, அதான் நம்மளுக்கு ஒரு புரிதல் இல்லாதனாலதான் சந்தேகம் வருது. அப்ப அந்த சந்தேகத்தை பகவான் ஞானம் அதன் மூலியமா நமக்கு கொடுக்கணும். அப்ப நம்ம கிட்ட அந்த சந்தேகம்ன்றது கேசி அசுரன் மாதிரி அதை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்றதையும் அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. அப்புறம் புலன்களின் அதிபதி, நம்ம புலன்களோட அதிபதி யாரு? பகவான். சரிங்களா? ரிஷிகேஷான்னு சொல்லுவாங்க பகவான, புலன்களின் அதிபதியா. அப்போ நம்ம புலன்களால நம்ம யாரு திருப்தி பண்ணணும்? பகவானை திருப்தி பண்ணணும். அதனாலதான் பக்தியின் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்ணணும். நம்ம புலன்கள் எல்லாம் பகவானுக்கு நம்ம என்கேஜ் பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா புலன்களின் அதிபதி அவங்கதான் ஹெட் அப்படின்னும் போது, அப்படிப்பட்ட புலன்களை நம்ம திருப்திக்காக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா ஃபால்ஸ் ஈகோ. அதனாலதான் பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம ஈடுபடுறோம். அதனால புலன்களின் அதிபதி பகவான். அப்ப நம்ம புலன்களை எல்லாம் நம்ம யாருக்காக நம்ம என்கேஜ் பண்ணணும்? பகவானுக்காக என்கேஜ் பண்றதுதான் சரியான முறை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தியாகம், சந்நியாசம் இதோட நோக்கம் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். மாதாஜி 18.2 ஸ்லோகம். पद्मावती माताजी। हरे कृष्णा। श्री भगवान उवाच काम्यानं कर्माणं नियाशं सन्न्यासं तवयो विदु सर्व कर्म बल त्यागं प्राहुष त्यागं विशेषण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சந்நியாசம், தியாகம் இது ரெண்டுத்துக்கும் என்ன குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். பொதுவா சன்னியாசின்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, என்ன பண்ணுவாங்க, அவங்க காட்டுல போய்
தவம் பண்ணுவாங்க. ரிஷிகள், சன்னியாசிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜட ஆசைகள் உள்ள செயல்களை துறந்திருப்பாங்க, தவத்துல இருப்பாங்க. செயல்கள் ரொம்ப இந்த ஜட ஆசைகள்ல நிறைய விருப்பப்பட்டு அதற்கான செயல்கள் அவங்க என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, செயல்ல விருப்பம் வச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா. அதுதான் சந்நியாசம்ன்றது. அப்ப ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்கள் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். நம்ம எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யணும், பிரிஸ்கிரைப் டியூட்டி எல்லாத்தையுமே நம்ம சரிவர செய்யணும். ஆனா அதுல உள்ள பலனை நம்ம எதிர்பார்க்காம செய்யறோம் அப்படின்றதுதான் தியாகம். இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, போர் பண்ண போறாங்க. ஆனா அதோட பலனை எதிர்பார்த்து பண்றாங்களா, எனக்கு ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலயோ, இல்ல போர் பண்றதுனால எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ற நினைப்பிலையோ செய்யறாங்க இல்ல இல்லைங்களா. அப்ப பலனை எதிர்பார்க்காம செய்யற பிரிஸ்கிரைப் டியூட்டி செயல்கள் எல்லாம் தியாகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.3 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜீவரக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। न्यायं देशवादिश्योक कर्म प्राहिर्मतीशनः यज्ञानं तपो तथा न तव कर्म तत् याज्ञमदि सपारो। हरे कृष्ण माताजी। மாதாஜி, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். அப்போ எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள் எல்லாத்தையும் விட்டுடணும் அப்படின்றதான் பொதுவா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதெல்லாம் பலனை எதிர்பார்த்து எந்த செயலும் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், யாகம், தானம், தவம் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. யாகம், தானம், தவம்லாம் என்னன்னு அது எல்லாத்தையும் என்றுமே கைவிடக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். எதனால இது நம்மள என்ன பண்ணும், சுத்திகரிக்கும், நம்மள பியூரிஃபிகேஷன் பண்றது, நம்ம கான்சியஸ்னஸ் ஆத்ம நிலைய பியூரிஃபிகேஷன் பண்றது. ஏன்னா நம்ம ஆத்மா இங்க கட்டுண்டு இருக்கோம் இல்லைங்களா, மாயினால முகுணங்களோட தாக்கத்தினால அதுல இருந்து என்ன நிறைய செயல்கள், நிறைய கர்மாக்கள்லாம் நம்ம கிட்ட அக்குமுலேட் ஆயிருக்கு. அதெல்லாம் நம்மளை விட்டு போகணும், நம்ம பியூர் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா யாகம், தானம், தவம் இதுல எல்லாம் நம்ம என்னைக்குமே நம்ம ஈடுபடணும். நமக்கான கடமையை நம்ம அதை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.5 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. சித்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। 18.5 श्लोकम। ओके माताजी। यज्ञ दान तप कर्म न इत्याज्यं कार्यम् एव तत् यज्ञो दानं तपश्चैव भावनानि मनीषिणाम्। हरे कृष्ण माताजी। மாதாஜி, யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயலை என்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. நம்மள தூய்மைப்படுத்தும் விஷயம்தான் இந்த யாகம், தானம், தவம். அதனாலதான் இதெல்லாம் நம்ம என்னைக்குமே சரிவர செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கலியுகத்தோட தவம் அப்படின்றது என்னன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் தானம், அதுவும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பலனை எதிர்பார்க்காம கடமையா நம்ம கண்டிப்பா அதை செய்யணும் அப்படின்றது பார்த்தோம். அதே மாதிரி யாகம், அதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எப்பயுமே நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அது மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், நமக்கு பியூரிபிகேஷன் நமக்கு ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.6 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. வள்ளியம்மல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதான் யபீது கர்மாணி சங்கம்ய ஸ்வபவாமி ச கர்த்தவ்யானி மே பாத நிஷ்டிதம் மதம் உத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத பாக்குறோம். பகவான் இப்ப அர்ஜுனர் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, சந்நியாசம் அப்படின்னா என்ன,
தியாகம் அப்படின்னு என்னன்னு கேட்டிருந்தாங்க. சந்நியாசம்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது சந்நியாசம். அதே மாதிரி செயல்கள் பண்ணாம இருக்கிறது. இன்னொன்னு வந்து தியாகம்ன்றது எல்லா செயல்களையும் செய்யலாம், ஆனா பற்றுதல் இல்லாம செய்யணும். அதாவது பிரிஸ்கிரைப் டியூட்டி, யாகம் தானம் தவம் இதெல்லாம் அவசியம் செய்யணும், ஆனா பற்றுதல் இல்லாம செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம் இல்லைங்களா. அப்ப அதுலதான் நம்ம இதையும் பார்க்கிறோம். செயல்கள் அனைத்தையும் பற்றுதலின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இதெல்லாம் சத்துவகுணத்தின் அடையாளமா நம்ம பார்க்கிறோம் இல்லையா. ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மேந்தனை இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த 3 குணத்தில் உள்ளவங்க எப்படி தன்னோட செயல்களை செய்வாங்க, அதாவது யாகம் தானம் தவம் இதெல்லாம் எப்படி வந்து செய்வாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது இக்னோரன்ஸ்ல தமோ குணத்துல உள்ளவங்க அறியாமையில புரிதல் இல்லாம செய்வாங்க. சரிங்களா, அப்படி செய்யக்கூடாது. அதாவது தர்மம் அதர்மம்லாம் தெரியாது, வேதம் தெரியாது, பகவான் யாருன்னு தெரியாது, அதாவது இந்த உலகத்திலே யார் உருவாக்கி பாதுகாக்கிறாங்கன்றலாம் தெரியாது. அப்போ ஒரு புரிதல் இல்லாம அறியாமையில செய்வாங்க, அது தவறு. பேஷன்ல உள்ளவங்க என்னன்னா பயத்துல செய்யாமட்ட ஏதாவது நமக்கு கஷ்டம் வந்துருமோ அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல என்ன பலனை எதிர்பார்த்து செய்வாங்க இல்லைங்களா. அதுவும் வந்து சரியான முறை கிடையாது. அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, எதையுமே எதிர்பார்க்காம கடமையா தன்னோட எல்லா செயல்களையும் வேதத்தின் குறிப்பிட்ட முறைப்படி செய்யறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி செய்யறதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம எந்த மாதிரி நம்ம பழகிக்கணும், சத்துவகுணத்திலிருந்து பலனை எதிர்பார்க்காம வேதத்தில் குறிப்பிட்ட முறைப்படி கடமையா நம்ம யாகம் தானம் தவம் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.13 14 ஸ்லோகங்கள். சுதா ஜெயக்குமார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதா ஜெயக்குமார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பம்சை தாதி மகா பாஹோ காரணாதி நிபோதே மே சாங்கயே கிருதாந்தே பிரகோதாதி சித்யே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் தத கர்தா கரணம் சப்கிருதவிதம் விவிதாஷ பிரதர்சேட்டா ஸ்ரேஷ்டா தெய்வம் சைவாத்ர பம்சமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். அதாவது நம்ம ஒரு செயல் நல்லபடியா முடிவடையுது அப்படின்னா அதற்கு வந்துட்டு 5 காரணங்கள் தேவை. சரிங்களா, நம்ம நினைப்போம் நம்ம ஒரு விஷயத்த நினைக்கிறோம், நம்ம அதை நல்லபடியா செஞ்சிடணும், நம்ம நிறைய பிரயத்தனம் பண்ணுவோம் இல்லைங்களா. ஆனா எதனால அதுல நமக்கு தோல்வி வருது, ஏன் நம்மளால எல்லா செயல்களும் நம்மளால நினைத்தபடி நம்மளால ஆசைகள் எல்லாம் அடைய முடியல அப்படின்னா நம்ம ஒருத்தவங்க மட்டும்தான் ஒரு விஷயத்த செய்ய முடியும், அவ்வளவு சக்தி நம்ம கிட்ட இருக்கான்னா கிடையாது. நம்ம ஒரு செயல் நம்ம விருப்பப்படுறோம், அதை அடையணும் அப்படின்னும் போது அந்த செயல் நல்லபடியா நடக்கணும்னா அதற்கு இந்த 5 காரணங்களும் பொருந்தி வரணும். அப்பதான் அந்த செயல் நல்லபடியா நமக்கு கிடைக்கும். அப்போ என்ன பார்க்கத்தோம்னா செயலுக்கான இடம் சரீரம் உடல், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள். நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா புலன்களை தான் நம்ம இதுல என்கேஜ் பண்ணுவோம் இல்லைங்களா. பலதரப்பட்ட முயற்சிகள் என்டிவர், இறுதியாக பரமாத்மா பகவானோட அனுகிரகம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சாட்சியா இருக்கிறாங்க இல்லைங்களா, நம்மளுக்கு எல்லா பிறவிகள்லயும் நம்மளுக்கு கூடவே சாட்சியா பரமாத்மாவா இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன கர்மங்கள் பண்ணிருக்கோம், என்னென்ன சுக்ருதி இருக்கு நமக்குன்றதெல்லாம் தெரியும். அப்ப நம்ம ஒரு செயல் பண்றோம், ஆசைப்படுறோம், அதை அடையறதுக்கு பிரயத்தனம் எல்லாம் பண்றோம் போது அந்த சுக்ருதி இருந்தா மட்டுமே தான் அது நம்மளுக்கு கைகூடும், இல்லைன்னா கைகூடாது இல்லைங்களா. அப்ப இறுதியாக பரமாத்மா சாங்ஷன் பண்றவங்க. அப்ப செயலுக்கான இடம் உடல் தேவை, சரீரம், செய்பவன் தேவை, புலன்கள் தேவை, பலதரப்பட்ட முயற்சிகள் தேவை, இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நம்ம என்னன்னு சொல்றோம், நம்ம தான் செயல் எல்லாம் நல்லபடியா செஞ்சு நம்ம நினைச்சதெல்லாம் அடைய முடியும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கோம்ன்றதுதான் மாயை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.16 ஸ்லோகம். சுதா ரங்கநாதன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத்ரைவம் சதி கர்த்தா ரமாத்மனாம் கேவலம் தூயஹ
भाष्यத்தை कृत बुद्धिवान्द स पश्यति दुर्मதிः. हरे कृष्ण माताजी. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. நம்ம தான் எல்லா விஷயத்துக்கும் பிரதானம் அப்படின்ற எண்ணத்துல உள்ளவங்க உள்ளபடி அவங்க நல்ல இது புரிதல்ல இல்ல அப்படின்றத இங்க விஷயம். அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தான் அதற்கெல்லாம் காரணம். ஒரு செயல் நடக்குது, நம்ம தான் அதுக்கு காரணம், நம்மளாலதான் அது கை குடிச்சு அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே அது சரியான புரிதல் கிடையாது. ஏன்னா ஒரு செயல் நடக்கணும்னா இந்த 5 விஷயங்களும் நல்லபடியா இருந்து பகவானோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே தான் அந்த செயல் நல்லபடியா கிடைக்கும் அப்படின்றதான் உண்மையான தாத்பரியம். இதை யாரு தெரிஞ்சுக்கலையோ அவங்க அறியாமல் இருக்காங்கன்றது அர்த்தம்ன்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.18 ஸ்லோகம். உமா தங்கராஜ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ज्ञानं यज्ञोऽयं प्रज्ञात त्रिविधा कर्म शोधान कर्म कर्तेति त्रिविध कर्म संकरः करः. हरे कृष्ण माताजी. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. நம்ம ஒரு ஆசைப்படுறோம் இல்லைங்களா? ஆசைப்படுறது ஒரு விஷயம், அதை அடையணும்ன்றது ஒரு விஷயம். 2 பகுதியா இருக்கு. ஒரு விஷயத்த தெரிஞ்சு பாக்குறோம், ஆசைப்படுறோம். இன்னொன்னு அதை அடையறதுக்கு முயற்சி பண்றோம் இல்லைங்களா? அதுதான் இங்க அறிவு. நம்ம பார்க்கிறோம், அறிவை வச்சு அறியப்படும் பொருள், அதாவது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிபவன் ஆத்மா. சரிங்களா? இது 3 வேணும். இப்ப நான் ஒரு உணவை பாக்குறேன், அத புத்தி கொண்டு அது உணவுன்னு தெரியுது, அது சுவைக்கணும்ன்ற எண்ணம் எல்லாம் வருது இல்லைங்களா? அறியப்படும் பொருள் அந்த உணவு, அறிபவன் ஆத்மா. இது 3 செயலை தூண்டுபவை. அது அடுத்தது என்னோட பிரயத்தனமா இருக்கும், அந்த உணவை நான் ருசிக்கணும் இல்லைங்களா? அதுதான் அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இதெல்லாம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன். அப்போ ஆத்மா, புலன்கள். இந்த புலனை வச்சுதான் இப்போ ஒரு குலோப் ஜாமுன் இருக்கு, அதை நான் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு என்ன புலன் தேவை? நாக்கு தேவை இல்லைங்களா? அப்ப அந்த செயல் சுவைக்கிறேன் இல்லைங்களா? இது 3 செயலை உண்டாக்குபவை அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்போ அறிவு, அறியப்படும் பொருள், அது அந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு நம்மளுக்கு சுத்தி, ஆசைகள் எல்லாம் அதிகப்படியா கொடுக்கறதுக்காக அதெல்லாம். அப்புறம் அறிபவன் ஆத்மா, இது செயலை தூண்டுறது. இன்னொன்று புலன்கள், செயல் செய்பவன், இதெல்லாம் செயலை உண்டாக்குபவை அப்படின்னு பாக்குறோம். ஆசைப்படுறோம், அறிவை யூஸ் பண்ணி ஏதோ ஒண்ணு பாக்குறோம், ஆசைப்படுறோம், அதுக்கப்புறம் அதை அடையறதுக்கு பிரயத்தனம் பண்றோங்களா? இதைதான் நம்ம இங்க பாக்குற விஷயங்கள். இத நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா, முக்குணங்கள்ல உள்ளவங்க இந்த விஷயங்கள்ல எப்படி எப்படிலாம் இருப்பாங்க, அவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அப்புறம் புலன் அவங்களோட செயல் எப்படி இருக்கும், அந்த ஆத்மா எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது சத்துவகுணத்தில் உள்ளவங்க, சத்துவகுணத்தில், ரஜகுணம், தமகுணத்தில் உள்ளவங்களோட நிலைப்பாடை நம்ம பார்ப்போம். இதுல நம்மளோட மதிப்பீட்டையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துக்கு வரத்துக்கு நம்ம பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்றதுதான். மாதாஜி 18.19, 20, 21, 22 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. பத்மாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞானம் கர்மச கர்த்தாச த்ரிதைவ குணபேதத ப்ரோச்யதே குணசங்யாதே யதா வச்ச சூனு காந்த்யபி சர்வபூதேஷு ஏ நைகம் பாவமவ்யய மீஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்தவிகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, ஜட இயற்கைன்றது இந்த முக்குணங்கள் இல்லைங்களா? அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல் செய்பவன். 3 குணங்கள் அறிவு, 3 குணங்கள் உள்ள செயல், 3 குணங்கள் உள்ளவங்களோட செய்பவன், அந்த கர்த்தா. சரிங்களா? இதெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அதுல நம்ம என்ன பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத இயற்கையாக எந்த அறிவின் மூலம் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம பாக்குறோம் உயிர்வாழிகள் நிறைய பாக்குறோம், லிவிங் என்டிட்டிஸ்.
எல்லாரும் எப்படி இருக்கும், வேற வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. பேர்ட்ஸ் இருக்கு, அனிமல்ஸ் இருக்கு, ரெப்டைல்ஸ் இருக்கு, இது அதான் அக்வாட்டிக்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா, அனிமல்ஸ். அப்ப இது எல்லாத்தையும் மனிதர்கள் பாக்குறோம், மனிதர்களே பாகுபாடு பாக்குறோம் இல்லைங்களா. இவங்க வந்துட்டு இந்த நிலையில இருக்காங்க, இவங்க இந்த நிலையில இருக்காங்க, நம்மளுக்கு இவங்க நண்பன், இவங்க விரோதி அப்படின்னு பிரிவினை எல்லாம் நம்மளுக்கு தெரியதான் வருது இல்லைங்களா. அப்படின்போது உயிர் வாழ்கள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் சத்துவகுணத்தில் உள்ளவங்க எந்த மாதிரி அதை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஆத்ம நிலைப்பாடுல பார்ப்பாங்க. அதுதான் சரிங்களா. பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எல்லாருமே, ஒரு பேர்டை பார்த்தாலும் அனிமலை பார்த்தாலும் மனிதர்களே பார்த்தீங்கன்னா கூட பாகுபாடு எதுவும் இல்லாம எல்லாருமே ஆத்மா, பகவானுக்கு சம்பந்தப்பட்டவங்க, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணி பகவானை அடையிறவங்க அப்படின்ற எண்ணத்துல பாகுபாடே இல்லாம பாக்குறாங்க இல்லைங்களா. அதுதான் சத்துவகுணத்தின் அறிவு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து ரஜோகுணத்தில் உள்ளவங்க என்னன்னா அந்த பாகுபாடோட பார்ப்பாங்க. அனிமல்ஸ் வேற, பேர்ட்ஸ் வேற, மனிதர்களே பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்ற பாகுபாடோட பாக்குறாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க அந்த ஆத்ம நிலைப்பாடுல இருந்து பார்க்கல, எது சம்பந்தப்பட்டு பாக்குறாங்க, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமா அவங்கள பாக்குறாங்கன்றது தெரியுது. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழ்கள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். எந்த அறிவின் மூலம், இது வந்து 18.22 ஸ்லோகம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சில சமயம் பாத்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும். அதன்படிக்கு அதுதான் உண்மைன்ற நம்பிக்கையிலேயே வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு தெளிவில்லாம, சரியான புரிதல் இல்லாம ஏதோ ஒண்ணு அவங்களே ஒரு கற்பனையில ஏதோ ஒரு அறியாமையில ஒரு முடிவு பண்ணிடுவாங்க, அதுதான் உண்மை அப்படின்றதே அவங்க கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி அறிவு வந்து தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 18.23, 24, 25 ஸ்லோகங்கள். Yes, Mataji, Hare Krishna. Janikram Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा माता जी, வாழ்க வளமுடன். ஏதம் சங்கரசித மரகத் வேஷத கிருதம் அபலப்ரேப்சு ந கர்ம யத் விக உச்சதே. பிரபுஜி 24, 25 ஸ்லோகங்களும் வாசிச்சு கொடுக்கிறீங்க. யத்து காமேப்சு ந கர்ம சாகம் காரேன வ புன கிரியதே பகுலாயசம் தத் ராஜச முதாக்ருதம். 25 ஸ்லோகம் இதுல முழு அனுபந்தம் ஷயம் இம்சாம அபேஷ்ய ச பௌருஷம். அதுக்கு மேல மூவா இருக்கும். அது நான் இது பண்ணிடுறேன். மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சாரி, அது மூவ் ஆகல. ஆமா, அது அவ்வளவுதான் இருக்கு, மன்னிக்கணும். அது இந்த இதுதான் குறைபாடு, என்னோடதுதான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அப்போ இப்ப செயலை பார்க்க போறோம். முன்னாடி அறிவு பார்த்துட்டோம், அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்துவகுணத்தில் உள்ளதுல நம்ம குறியீடு நம்மளும் நம்ம வந்து இதுல கேட்டகரியில் நம்மளும் எதுல இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே வந்து சத்துவகுணத்துக்கு நம்மள உயர்த்திக்கணும். அதுதான் பகவத்கீதை வாழ்க்கையின் வழிகாட்டி, நம்மளை பண்படுத்தி சரியான ஒரு நிலைப்பாட்டில் நம்ம வாழ்க்கை வாழ வைக்கிறது தான் இல்லைங்களா, பகவானோட உபதேசங்கள் மூலியமா. அப்போ நம்மளும் இதுல இருந்து சரியான நிலைப்பாட்டுக்கு வரணும்ன்றதுதான் இந்த ஸ்லோகங்கள்லாம். அப்போ அறிவு எப்படி இருக்கணும், எல்லாரையுமே ஆத்மாவா பார்க்கணும், அது சத்துவகுணம்.
இதே பிரிச்சு பாக்குது அப்படின்னா அது வந்து ரஜோகுணம். அது அனிமல்ஸ் வேற, பேர்ட்ஸ் வேற, மனிதர்களே விருப்பு வெறுப்பு, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இந்த மாதிரிலாம் பாக்குறது ரஜோகுணம். அப்புறம் ஏதோ ஒரு நம்பிக்கையில, ஒரு மூட நம்பிக்கையில எதையோ ஒண்ணு நினைச்சு அதுதான் பிரதானம் நினைச்சு இருக்கிற அறிவு வந்துட்டு தமோகுணம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரியான பாதையும் புரிதலும் இல்லாதது. அதே வந்து இங்க வந்து நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, செயல்கள் எப்படி இருக்கும் முக்குணத்துலன்றதை பார்க்கிறோம். சரிங்களா? எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப நம்ம செயல்கள்லாம் செய்யறோம் இல்லைங்களா? அந்த செயல் எப்படி இருக்கணும்? ஒழுங்குபடுத்தப்பட்டு ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதாவது என்ன நினைச்சாலும் செய்யலாம் அப்படின்றது கிடையாது. இப்படித்தான் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சு செய்யறது. வேதத்தின் மூலியமா, குருவின் மூலியமா. இப்ப இஷ்கான்ல பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல் அப்படின்னு ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன், இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள், இதெல்லாம் அதர்மத்துல நம்மள கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள். அப்ப இதுல இருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்னும் போது அப்ப அது ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை அமையும் இல்லைங்களா? அப்படின்னும் போது ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி நம்மளோட செயல்களை நம்ம நல்லபடியா செய்வோம். சத்துவகுணத்தில் நல்லபடியா நம்ம பக்தி இல்லாம செஞ்சாலும் நம்ம அதுல பற்றின்றி இருக்கணும். விருப்பு வெறுப்பின்றி, பிடிச்சா சாமி கும்பிடு, பிடிக்கலன்னா செய்ய மாட்டேன். இன்னைக்கு எனக்கு மனம் இருக்கு, அதனால நான் கோயிலுக்கு போறேன், சாமி கும்பிடுறேன். இன்னைக்கு எனக்கு மனசு அதுல விருப்பம் இல்லை, அதனால நான் கோயிலுக்கு போல சாமி கும்பிடல. அப்படிலாம் இல்லாம நம்ம என்ன பண்ணணும்? எப்பயுமே பகவானுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம சரிவர செய்யறது. சரிங்களா? விருப்பெருப்பின்றி செய்யறது. பலனை எதிர்பார்க்காம கோயிலுக்கு போகும்போது எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும், அதனால நான் ஒரு 11 நாள் வந்து விளக்கு போடுறேன், அப்புறம் 108 நாள் வரேன் அப்படின்னா வேண்டிக்காம நம்ம அது போனோம்னா நம்ம பகவானை பார்க்க போகல இல்லைங்களா? நம்ம ஏதோ ஒரு பிசினஸ் பண்ற மாதிரி பேச்சுவார்த்தை வச்சுட்டு போற மாதிரி ஆயிடும். அதுல ஒரு உன்னதமான அன்பு இருக்காது. நம்ம கிட்ட யாராவது அப்படி பழகினா கூட நமக்கே அவங்க மேல ஒரு நல்ல ஒரு பிரியம் ஏற்படாது இல்லைங்களா? அப்படின்னும் போது கோயிலுக்கெல்லாம் போறது கூட பலனை எதிர்பார்க்காம பகவானை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில, கண்ணார பகவானை பார்த்து வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஆசையில போய் பார்க்கறதுதான். அப்ப பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தின் செயல்கள் எனப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுல வந்து 18.24ல எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ரஜோகுணத்தில் உள்ள செயல் எப்படி இருக்கும்? நம்ம பொதுவா இந்த ஜட வாழ்க்கையில பாக்குறோம் இல்லைங்களா? ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் இல்லாதவங்களோட நிலைப்பாடு இதுதான் இருக்கும். ஆசை நிறைய இருக்கும் இல்லைங்களா? அதை திருப்தி செய்யறதுக்காகவே அவங்க வாழ்க்கை ஃபுல்லா வாழ்வாங்க இல்லைங்களா? அப்புறம் அகங்காரம் இருக்கும், தான் தான் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ற ஒரே மனுஷன் இந்த உலகத்துலன்னு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது ரஜோகுணத்தின் செயல்கள் அப்படின்றத பாக்குறோம். ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அது ரஜோகுணத்தின் செயல்னு பார்க்கிறோம். அதே மாதிரி தமோகுணத்துல எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், யாருக்கு என்ன கெட்டது நடந்தாலும் சரி பரவாயில்ல, எதிர்காலத்துல இதனால ஏதாவது நன்மை ஏற்படுமா அப்படின்ற அந்த விஷயத்தை பத்தி யோசிக்காம, சாஸ்திர விதிகளையும் ஃபாலோ பண்ணாம செய்யப்படும் செயல்ன்றது தமோகுணத்தின் செயலை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. ஜீவரிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முக்த சங்கோ அநாசம் பதி கிருதிக் யுக் ஷாஹாஸ மத் வினஹ சித்யா யாசித்தேயோ யோர் நிர் வித்தூரவா விகாரவா மாதாஜி. விகாரா மாதாஜி. விகாரஹ நிர்விகாரஹ கர்த்தார சித் கர்த்தா சாத்விதா உச்யதே. சாத்விக உச்யதே. சாத்விக உச்யதே. ரகி கர்ம பல ராகி ராகி கர்ம பல ரோப் ஷிர் பிரேப்ஷு லுப்தோ ஷிம்ஷத்
मोग अशी अशी शुचिहि अशिषित शुचिः शुचिहि शुचिः हर्ष हर्ष शोकान्वितः कान्वितः कान्वितः कर्ता राजस परिकीर्तितः Super Mataji, Hare Krishna. इन्नु 28th Mataji, 28. आयुक्तः अयुक्तः पराकृतः सप्तः षड षडो नैस् कृतिको अलशः विषातीदि कसीर तेरी श कर्त शामश उच्यते तामस उच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள், அதாவது இப்ப பாத்தீங்கன்னா ஜட இயற்கை முக்குணங்களோடு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய செயலாளி தொழிலாளர்கள், அதாவது ஆத்மா எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? எவனொருவன் இயற்கை குணங்களினின்று தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமையை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப இதுக்கு நம்ம அர்ஜுனன் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியா நம்மளால கிரகிச்சுக்க முடியும். இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, சரிங்களா, அதாவது குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்கள் இல்லாம ஆத்ம நிலையில இருந்து செயல்படுற விஷயம். அகங்காரமின்றி, அகங்காரம் இருக்காது, நான் எனது அப்படின்னு நினைச்சதான் அகங்காரம், எல்லாமே பகவானோடதுதான் இல்லைங்களா? அந்த புரிதல் வந்துருச்சுனாலே அகங்காரம் இருக்காது. அப்ப அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் போர் பண்றாங்க. எப்படி பண்றாங்க? உற்சாகமா மன உறுதியோட போர் பண்றாங்க. வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. அர்ஜுனர் வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அதை பத்தி எல்லாம் எதுவுமே யோசிக்கவே இல்லை. பகவானுக்காக தர்மத்துக்காக அப்படின்ற நிலைப்பாட்டுல செய்யறாங்க இல்லைங்களா? அப்போ தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலனை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, இது அப்படியே பாத்தீங்கன்னா துரியோதன் அவங்களுக்கு நம்ம பொருத்தமா பார்க்கலாம் இல்லைங்களா? தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு என்ன பண்ணணும்? அர்ச்சனாபுரத்தை தான் ஆட்சி பண்ணணும், இந்திரபிரஸ்தத்தை தான் வச்சுக்கணும் அப்படின்றலாம், பாண்டவர்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்க? தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க பேராசை கொண்டு. ஏன்னா இந்த ராஜ்யம்ல யாரோடது? ஆக்சுவலா யுதிஷ்டர் மகாராஜர் தான் ஆட்சி பண்ணணும் இல்லைங்களா? அப்ப அது யுதிஷ்டரோட தனக்கு இல்லாத ஒரு ராஜ்யத்தை, யுதிஷ்டரோட ராஜ்யத்தை இவங்க ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அது பேராசை. எப்போதும் பொறாமையோட, பாண்டவர்களை கண்டாலே பிடிக்காது இல்லைங்களா? எப்பயும் அவங்களுக்கு ஒண்ணு கூட நல்லதே செஞ்சிடவே கூடாது அப்படின்றதுல தெளிவா இருந்தாங்க இல்லைங்களா? தூய்மையின்றி அதர்மம்லாம் நிறைய செய்யறது. இன்ப துன்பங்களில் பாதிக்கப்படுகின்றானோ, அதனால அவங்களுக்கு எப்படி இருந்தது வாழ்க்கை? இன்ப துன்பங்களால ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா? அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணாம எப்பயும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களே முழுமையா தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு பிடிவாதக்காரனா இருக்கிறாங்க, ஏமாற்றுப்பாங்க, நம்ம ஆசையை அடையணுன்றதுக்காக மத்தவங்களை ஏமாத்துறது, மத்தவங்களை அவமானம் பண்றது, சோம்பேறியா இருக்கிறது, அப்புறம் எப்பயும் எவ்வளவு நன்மை நடந்தாலும் எவ்வளவோ ஆசைகளை அடைஞ்சாலுமே வருத்தம் தோய்ந்த நிலையில இருக்கிறது, அப்புறம் டிலே பண்றது, காலம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Mataji 18.29, 30, 31, 32. Yes, Mataji. 32 ஸ்லோகம் இதுல முழுமை அல்ல மதாஜி. இதுக்கு மதாஜி நீங்க வாசிச்சுக்கலாம். நான் வாசிச்சிடுறேன் மதாஜி. 32 நான் வாசிச்சிட்டேன். 29, 30, 31 devotees. Yes, Mataji. Rima Mataji, Hare Krishna.
बुद्धिर्भेदं तेषैव गुणसिस्त्रिविधं शृणु प्रोजयमानमेषेण पृथक् वेदन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्ये मया भये बन्धं मोक्षं च चावेद्धि बुद्धिः सा पार्थ सात्विकी तया धर्म अधर्मं च कार्यं चाकार्यमेव च अयदावत् प्रजानादि बुद्धिः सा पार्थराजसी अधर्मं कर्म विधिय मन्यते कंसांगवर्धा। हरे कृष्ण माता जी। अधर्मं धर्मम् इति या मन्यते तमसा वृथा सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी। हरे कृष्ण माताजी। பொருள் இயற்கை முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு. இப்ப இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும், முக்குணங்கள்ல உள்ளவங்களோட அந்த புத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். அவங்களுக்கு தெரியும் பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கும், பிறப்பிறப்பு முதுமை நோய் இதெல்லாம் கஷ்டங்கள், இதுல இருந்து நம்ம வெளியில வரணும், இது நமக்கான இடம் அல்ல, இது நமக்கான ஸ்தானம் கிடையாது அப்படின்றதுல அவங்களுக்கு நல்லபடியா தெரியும். அப்ப இதுல இருந்து வெளியில வர மார்க்கம், நமக்கு பொருந்தாத இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு சிறந்த ஒரு விஷயம் இல்லை இல்லைங்களா? நம்ம என்ன செய்வோம், எப்படியாவது அந்த இடத்துல இருந்து நமக்கான இடத்துக்கு நம்ம போகிறதுதான் நம்ம பிரயத்தனம் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த ஜட இயற்கை, இந்த ஜட உலகம்ன்றது நமக்கான ஸ்தானம், இடம் கிடையாது. நம்ம எப்ப எங்க இருக்கணும், பகவானோட லோகத்துல நல்லபடியா பக்தி பண்ணி நம்ம இருக்கணும் அப்படின்றதுதான் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில வரணும். அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, இந்த ஜட உலகத்துல எது செய்யணும், எது செய்யக்கூடாது, சாஸ்திரத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? இப்ப பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்குமே அக்கர்ம பண்ணும், விக்கர்ம கர்மம் பண்ணக்கூடாது, ரஜோகுணம் தமோகுணம் கூடாது, சத்துவகுணம் சுத்த சத்துவகுணம் இருக்கலாம். அப்புறம் பக்தி, நல்லபடியா பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்ம புலன்களை எல்லாம் பகவான் மேல ஈடுபடுத்தணும். அதே மாதிரி நம்ம செயல்களையும், கர்மம் நம்மளோட அத பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் அதையும் என்னைக்கு நம்ம விட்டுடக்கூடாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லா விஷயமும், செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது, அதர்மம் பண்ண பயம், அதே மாதிரி தர்மத்தின் வழியில் நடக்கிறதுல எப்பயும் ஈடுபடுறது, எது பந்தப்படுத்துவது, எந்தெந்த செயலாம் செஞ்சா அந்த ஜட உலகத்துல நம்மளை பந்தப்படுத்திடும், எந்தெந்த செயல்கள் செஞ்சா அந்த ஜட உலகத்துல நம்மளை பந்தப்படுத்தாது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி அது சத்துவகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றைக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப தர்மம் அதர்மம் தெரியாது, செய்யக்கூடிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம், இந்த ஜட உலக ஆசைகளே ஆசைப்பட்டு தானே அவங்களும் ஈடுபடுறாங்க ரஜோகுணத்தில் உள்ளவங்க. அப்ப பந்தப்படுவாங்க அவங்க இல்லைங்களா? அப்ப அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப அந்த வேறுபாடுல ரொம்ப நல்லபடியா புரியாம இருக்கிற புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது தமோகுணத்துல உள்ளது அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் அவங்களுக்கு தெளிவு இருக்காது. சரிங்களா? தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து அப்படியே இவங்க எல்லாமே மாற்றி புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? தர்மத்தை அதர்மம்னுவாங்க, அதர்மத்தை தான் தர்மம் அப்படின்னுவாங்க. சரிங்களா? எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி அந்த நிலைப்பாட்டிலேயே இருந்து அதுலயே அவங்க செயல்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும். இந்த மாதிரி விஷயத்துல உள்ளவங்க தமோகுணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.33, 34, 35 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. சித்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி திருத்யாய தாரயதே மனக பிரணனே த்ரியத்ரி யக்ரியா யோகே நவ்ய பிஷாரிண்ய திருதிஹ ஷாபார்த்த ஹர்த்த சாத்விஹி யாயாது தர்ம காமர் தாத்ருத்ய
धारयते अर्जुन प्रशंकेत बालकंका त्रुदिह शा पार्थ राजसी याय स्वयं नम भयं शोकं विषादं मदमेव च न विमुंशति दुर्मेध त्रिदुह शा पार्थ दामसी. हरे कृष्ण माताजी. மாதாஜி, இப்ப நம்ம 3 குணங்களுக்கு ஏற்ப மன உறுதி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட மன உறுதி எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ரெகுலேட்டட் லைஃப்ல இருப்பாங்க, அதுல ரொம்ப உறுதியோட இருப்பாங்க. எவ்வளவுதான் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த ஜட உலகத்துல இருந்தாலும் அதுல அவங்க தன்னை ரொம்ப ஈடுபடுத்திக்காம லயிச்சுக்காம இருப்பாங்க. சரிங்களா? அப்ப உடைக்க முடியாததும் அவங்களோட மன உறுதி ரொம்ப ஸ்ட்ராங்கா தன்னுணர்வுல இருக்கும். ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணும், அந்த நிலைப்பாட்டுல ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்களே தவிர இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபடாம இருப்பாங்க. சரிங்களா? அப்ப உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும். நம்ம ஆத்ம நிலையில இருக்கணும்னா நம்மளுக்கு என்ன தேவை? யோகம் தேவை இல்லைங்களா? அதான் கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வுக்கான அந்த யோக பயிற்சியில அவங்க எப்படி இருப்பாங்க? தன்னை ஸ்திரமா பாதுகாத்துப்பாங்க. மனம் வாழ்வு புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மனம், அதுவும் தவறான விஷயங்கள் ஆசைப்படாம கவனமா பாத்துக்கிறது. வாழ்வு புலன்களும் தவறான விஷயங்கள்ல ஈடுபடாம பாத்துக்கிறது. அதாவது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடாம பாத்துக்கிறது. வாழ்வு அவங்களோட அந்த ஹியூமன் லைஃபையும் சரியான முறையில கொண்டு வருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி, ரொம்ப சரியான தன்னுணர்வு நிலைப்பாட்டுல தன்னை உறுதியோட வச்சுக்க அந்த மன உறுதி இருக்கு இல்லைங்களா? அது சத்துவகுணத்தை சார்ந்ததாகுன்றதை பாக்குறோம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுல அறம் அப்படின்றது தர்மத்தின் வழியில வாழ்க்கையை வாழ்ந்து பொருளை ஈட்டுவாங்க. சரிங்களா? பொருள் கிடைக்கும், அர்த்தம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. நம்ம வேலை செய்யறோம், தர்மத்தின்படி வேலை செய்யறோம், அதுக்கு நமக்கு பணம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை வாழ்வோம் இல்லைங்களா? இந்த நிலைப்பாட்டுல மட்டும் இருப்பாங்களே தவிர அந்த வீடு மோட்சம் அப்படின்றதுல அவங்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி உள்ள மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்ததுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். இவங்க எப்பயுமே ஒரு மாயையிலேயே தான் இருப்பாங்க, அறியாமையிலேயே தான் இருப்பாங்க. சரிங்களா? தமோ குணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களது ஒரு தெளிவில்லாத சரியான புரிதல் இல்லாத ஒரு நிலைப்பாடு அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், இதெல்லாம் அவங்களுக்கு என்னது இந்த விஷயத்துல தன்னை உறுதியோட வச்சுப்பாங்க. சரிங்களா? இதான் தமோகுணத்தில் இருப்பதாக பார்க்கிறோம். மாதாஜி 18.37, 36, 37, 38, 39 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. வள்ளியம்மாள் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. सुखं प्रीतीनां त्रिविधं तृणुमिन् पादर्शवम् अभ्यासा धर्मते यत्र तु कान्तं च निगच्छति यत्तत्र विषमी भव परिणामे अमृततोपमं तत्सुखं सात्विकं प्रोत्तमाद्य भक्तिप्रसादकं विषयोन्द्रियसं योगत्यत्तरे अमृतोपमम् परिणामे विषमिव तत्सुखं राजसं संवृतं यदग्रे सानुबन्धे च सुखं मोहनमातुमरुं मित्रालस्य प्रमादोत्तमं तत्तामसमुदाहृतम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. இப்ப பாத்தீங்கன்னா இது சுகம்
சரிங்களா? ஒரு ஒரு குணத்திலும் உள்ளவங்களோட அந்த சுகம் எப்படிப்பட்ட சுகத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவரை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப இது அந்த சுகம் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம நிறைய பிறவிகள்லாம் எடுத்திருப்போம் இல்லைங்களா? நிறைய பிறவிகள் எடுத்து நிறைய நம்ம வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். அப்ப நமக்கு இப்ப திடீர்னு வந்து இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வேண்டாம், நம்ம வந்து இதெல்லாம் விட்டுட்டு பக்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு எப்படி இருக்கும்? சாண்டிங் தான் பண்ணணும், நம்ம வந்து வேற எந்த செயலும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல பிடிக்காது இல்லைங்களா? ஆனா அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பக்தியில ஈடுபட்டு சாண்டிங்லாம் நல்லபடியா பண்ணி பகவான் சொன்னபடிக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி, அதாவது பகவத்கீதையில பகவான் நமக்காக கொடுத்த உபதேசங்கள் அதன்படி நம்ம வாழ்க்கைய வாழ்ந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவ்வளவு நாட்டம் இருக்காது. ஆனா அதுல நம்ம ஸ்திரமா இருந்தோம்னா கடைசியில நமக்கு என்ன கிடைக்கும்? அமிர்தத்தை போன்றது சுவையானதா இருக்கும். சரிங்களா? ஏன்னா நமக்கு இந்த ஜட பிறப்பு சுழற்சி அதுல இருந்து நம்ம வெளியில வந்து நம்ம பகவான் கிட்ட நம்ம ஐக்கியமாகறோம் இல்லைங்களா? அடையிறோம், பகவானே திருப்தி பண்றோம். அப்ப இறுதியில் அது எப்படி இருக்கும்? அமிர்தம் மட்டும் இருக்கும். தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். இந்த ஜட உடலே பிரதானம்னு வாழ்ந்த நமக்கு ஆத்ம நிலையில இருந்து பக்தின்றது ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வுக்கு ஒருவரை எழுப்பும் சுகம் அது வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்போ இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி பக்தியில வர்றது ஆரம்பத்துல சிரமமா இருக்கும். ஆனா ஒன்ஸ் அதை நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு ரொம்ப இனிமையானதா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ரொம்பவே ஆத்ம உணர்வுல நம்மள கொண்டு வந்து கொடுக்கும். அதே வந்து எந்த சுகம், இது வந்து சத்துவகுணம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா புலனின்ப பொருட்கள் இல்லைங்களா? புலனின்ப பொருட்கள் பாக்குறோம். அப்ப புலன்களை நம்ம அது மேல பிரயோகம் பண்ணி அதை நம்ம அடையிறோம். ஆரம்பத்துல எப்படி இருக்கும்? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஆனா இறுதியில அது நம்மள என்ன பண்ணும்? இந்த பிறப்பு சுழற்சியில வச்சிருக்கோம். அதுதான் இருக்கலே ரொம்ப கொடூரமான விஷயம் இல்லைங்களா? அப்ப அது வந்து இறுதியில எப்படி இருக்கும்? விஷமாகி விடுகிறது அப்படின்றத பாக்குறோம். இதற்கு ஒரு உதாரணமும் சொல்லுவாங்க. இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்வீட் ஒண்ணு பிடிக்குது சரிங்களா? குலோப் ஜாமுன், ரசமலாய் அந்த மாதிரி ஒரு ஸ்வீட். அப்ப ஆரம்பத்துல நம்மளுக்கு அதை வந்துட்டு எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா 5, 6, 7, 10, 20, 25 நல்லா சாப்பிடுவோம். ஆரம்பத்துல எப்படி இருக்கும்? இப்ப அன்லிமிட்டெட் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கும். ஆனா இறுதியில என்ன ஆகும்? உடல் கெட்டு போகும். அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட்டை பார்த்தாலே பிடிக்காது இல்லைங்களா? வெறுப்பு வந்துடும் அதை பார்த்தாலே நமக்கு. இறுதியில என்ன ஆயிடுது? விஷமா மாறிடுது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுதான் ரஜோகுணத்தின் தன்மையாக கொண்டது. ரஜோகுணத்தின் சுகமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஆசையோட அனுபவிக்கும் போது சந்தோஷமா இருக்கும். ஆனா இறுதியில அது என்ன பண்ணிடும்? நம்மள இந்த பிறப்பு சுழற்சியில நம்மள தங்க வச்சிடும். அதனால அது இறுதியில் விஷமா மாறிடும்ன்றத பார்க்கணும். இது ரஜோகுணத்தின் சுகம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப தன்னுணர்வு அப்படின்ற ஒரு ஆத்மானே அவங்க இருக்குன்னே நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் ஏதோ எங்கிட்டு இருக்கு தானா, பகவான் இல்ல, சாஸ்திரம் இல்ல, ஆத்மான்லாம் இல்ல அப்படின்ற நிலைப்பாட்டில இருந்து எப்பயுமே ஒரு மயக்கம், புரிதல் இல்லாம அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எதுக்குமே ஒரு விடையே தெரியாது. ஏன்னா விடையே வேதம் தான் நமக்கு. அதையே அவங்க நம்ப மாட்டாங்க. பகவான் கண்ட்ரோல் பண்ணி ஒரு கண்ட்ரோல் இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் எல்லாமே சரிவர இருக்கும், ரெகுலேட்டடா இருக்கும். அப்படிப்பட்ட பகவானே அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, பிறப்பு இருக்கு, சுழற்சி இருக்கு, பிறப்பு சுழற்சி அதுலயும் அவங்களுக்கு இருக்காது. அப்ப ஃபுல்லா எப்படி இருப்பாங்க? அறியாமையில இருப்பாங்க. அதுதான் அங்க பிரதானமே. மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம நிறைய பார்த்தோம்ங்களா? செயல் செய்பவன், அப்புறம் வந்து புத்தி, அறிவு, இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் நம்ம சுக்கம் இதெல்லாம் பார்த்தோம். இதுல நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படின்றத பார்த்து முடிஞ்ச வரைக்கும் பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? சத்து குணத்துல இருக்கிறதுக்கு நம்மள முயற்சி பண்ணி கொண்டு வந்துடணும். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த ஸ்லோகங்கள் 20, 33 எல்லாம். மாதாஜி 18.41, 42, 43, 44 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. சுதா ஜெயக்குமார் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Brahmana Kshatriya Visham Shutranam Sa Paramdapa Karmani Bhaktani Swabha Bhavaivar Gunai. Hare Ram. மத்தாஜி இங்க கீழே ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதே கலர்ல இருக்கு பாருங்களேன். 42, 43, 44 அது வாசிக்கிறீங்களா? எங்க இருக்குது ஒண்ணுதான் இருக்கு மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. இங்க கீழே ஒண்ணுதான் வந்திருக்கு மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷமோத்தமஸ்தபௌச்சம் சாந்தி ஆர்ஜவம் ஏவச்ச. எனக்கு வரலையே மாதாஜி. இல்ல மாதாஜி, அது கலர் வேறுபடாதனால உங்களுக்கு அது வந்து தெரியல. பரவாயில்ல மாதாஜி. கீழே இருக்கு. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறீங்களா? ஓகே. துர்கா மாதாஜி. வர்யம் தேஜோ த்ருதி தாஷ்யம் யுத்தேச சாப் யபலாயனம் தானம் ஈஸ்வர பாவதஷ சாஸ்திரம் கர்ம ஸ்வபாவஜம் சூரத்தனம் வலிமை மன உறுதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே மாதாஜி. மேல இருக்க அந்த 4 லைன்ஸ் மட்டும் வாசிங்க மாதாஜி. அதே லைன்ல இருக்கு. சரி மாதாஜி. 40 பரவாயில்ல மாதாஜி. 44 வாசிங்க இப்போ. கிருஷிகோ அந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ரெட் கலர்ல இருக்குல்ல, 44 போட்டிருக்கு பாருங்க. அது தெரியுதா உங்க ஸ்கிரீன்ல? சுதா ஜெயக்குமார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆஸ்ட்ரோ அன்மியூட் கொடுத்திருக்கேன் பாருங்க மாதாஜி. இல்ல மாதாஜி, அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க இல்லையா? மாதாஜி 44 வாசிக்கட்டுமா மாதாஜி? கிருஷி கோரஷ்ய வாணித்யம் வைஷ்ய கர்ம சவபாவஜம் பரிசர்யாத்மகம் கர்மா சுத்ரஸ்யாபி சஸ்வபாவஜம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. கொஞ்சம் சிரமம் தான், இருந்தாலும் நீங்க நல்லபடியா வாசிச்சு கொடுத்துட்டீங்க. தேங்க்யூ சோ மச். பொருள் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் உள்ளன அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? குணத்துக்கு ஏற்ப பகவான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த சமுதாயத்தை 4 வகையா பிரிச்சிருக்காங்க. இதுதான் பிரிவு, வேற பிரிவே கிடையாது. நம்ம இப்ப பாக்குறோம் இல்லைங்களா, வேற வேற ரிலிஜியன், வேற வேற கேஸ்ட் அப்படின்னா நம்ம நிறைய இப்ப பிரிவினைகள்லாம் பாக்குறோம் இல்லைங்களா. அதெல்லாம் வந்து பகவானோட பிரிக்கப்பட்ட மாதிரி கிடையாது. பகவான் எப்படி இந்த வந்து உலகத்தை இந்த சமுதாயத்தை பிரிச்சிருக்காங்கன்னா குணத்துக்கேற்ப பிரிவு. சரிங்களா? பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் அப்படின்றதான் பாக்குறோம். அதுல 18.42ல அது என்னென்ன 4 வகையான ஆசிரமங்கள்னா பிராமணன், சத்திரியன், வைஷ்யர், சூத்ரர் அப்படின்னு 4 வகையான பிரிவுகள் தான் இந்த சமுதாயத்துல. சரிங்களா? அப்போ பிராமணர்கள் அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப யாருகிட்ட குணத்திற்கேற்பதான் செயல்கள் இருக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த குணங்கள் இருக்கும், அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம். இந்த குணங்கள் எல்லாம் இருக்கிறவங்க பிராமணர்கள் அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அப்ப இந்த மாதிரி யாருக்கிட்ட எல்லாம் இது இருக்கோ, குணங்கள் இருக்கோ, அவங்க வந்து சத்திரியர்கள் நம்ம பாக்குறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். அப்போ யாரெல்லாம் நல்ல பிசினஸ் பண்றாங்களோ, பிசினஸ் மென்டாலிட்டியில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் வந்து வைஷ்யர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். உழைப்பாளிகளான சூத்ரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இந்த சூத்ரர்கள் அப்படின்றவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்றவங்களா இருப்பாங்க. சரிங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றவங்களா இருப்பாங்க. அப்போ சத்துவகுணத்திலிருந்து பிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பிராமணர்கள், ரஜோகுணத்திலிருந்து பிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரியர்கள், அப்புறம் ரஜோகுணம், தமோகுணம் ரெண்டும் கலந்திருக்கிறதுல இருந்து வர்றதுன்னு பார்த்தோம்னா வைஷ்யர்கள்,
தமோ குணத்தின் அடையாளமா நம்ம பாக்குறோம்ன்றது சூத்ரர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி 4 வகையான பிரிவுகள். மத்தாஜி 18.46 ஸ்லோகம். சுதா ரங்கநாதன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। மாதாஜி यदः प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं ततं सर्वकर्मणा तम् अप्यर्चय सिद्धिं विन्दति मानवः। हरे कृष्णा माताजी। யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றுகின்றனோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அப்போ பகவான் கிட்ட நம்ம வந்திருக்கோம். இப்பதான் ரொம்ப நேரமா குணங்களோடயே நம்ம வந்துட்டோம் இல்லைங்களா? இந்த 6 அத்தியாயங்களுமே நிறைய குணங்களோட இப்ப பகவான் கிட்ட நம்ம வரோம். அப்ப யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினது? பகவான் கிட்டே இருந்து இல்லைங்களா? ஆனோதய கஷாய விஷ்ணு கிட்டே இருந்தா எல்லாமே தோன்றி இருக்கு இல்லைங்களா? என்ன சொல்லணும்னா பிரதானமா கிருஷ்ணர்கிட்ட இருந்து அப்படின்னு பாக்குறோம். அப்போ யார் எல்லா இடங்களிலும் பரவில்லாரோ, எல்லா இடத்துலயுமே பகவானோட சக்தி இல்லாம ஒண்ணுமே கிடையாதுன்றத பாக்குறோம். ஈவன் சித்த அச்சித்த ரெண்டுத்துலயுமே அந்த இறைவனை பகவானே நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட கடமைய பற்றுதல் இல்லாம செய்யறது மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும்? திருப்தி செய்ய முடியும் அப்படின்னுதான். சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கோம். அப்புறம் பிராமணர்கள் அப்படின்போது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி மூலியமா பகவானை அவங்க திருப்தி பண்ண முடியும். சத்திரியர்கள் இப்ப அர்ஜுனன் என்ன பண்றாங்க? போர் பாதுகாக்கணும் இல்லைங்களா அவங்க. அப்போ அந்த சத்திரியன் அந்த கடமையின் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க? பகவானை அவங்க திருப்தி பண்றாங்க. அதே மாதிரி வைஷ்யர்கள் சூத்ரர்கள் எல்லாருமே அவங்க கடமைகளே நல்லபடியா சரிவர செஞ்சு பகவானை திருப்தி பண்ணும்போது பக்குவம் அடைகிறாங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.47 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உமா தங்கராஜ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। श्रेयान सव धर्मो विगुण पर धर्मात् सस्पर्शनुष्ठात् सव भाव नित्यतम कर्म कुर्वन् नाप्नोति किल्बिषम्। हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்லிட்டாங்க? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல. ஆரம்பிச்சது அப்படிதான் இல்லைங்களா? அர்ஜுன விஷாத யோகம், கவலை. அர்ஜுனருக்கு நிறைய மென்டல் ஸ்பெகுலேஷன், இது சரியா தவறா அப்படின்னு ரொம்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க? தன்னோட மனசை போட்டு குழப்பிக்கிட்டாங்க இல்லைங்களா? அப்ப என்ன சொன்னாங்க? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, அதனால நானு சன்னியாசம் கூட வாங்கிட்டு போயிடுறேன், எனக்கு இந்த போர்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப இங்க நம்ம என்ன பாக்குறோம்? மற்றவரது கடமையை ஏற்று ஒரு சத்திரியனை என்ன பண்ணணும்? நாட்டை ஆட்சி பண்ணணும், தர்மத்தின் வழியில நாட்டை எடுத்துட்டு போகணும், இதுதான் பாதுகாக்கணும் இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க? வேற ஒரு பிராமணன் அவங்களோட கடமையை கூட எடுத்துக்கிறேன், ஆனா எனக்கு இது வேண்டாம், ஏன்னா இதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுன்றது அவ்வளவு சிறந்தது கிடையாது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த இதெல்லாம் எதுக்காக? நமக்கு பகவத்கீதை கொடுக்கணுன்றதுக்காக தான். அர்ஜுனர் ஏற்கனவே செல்ஃப் ரியலைஸ்டு சொல், அவங்களுக்கு என்னைக்குமே அந்த சந்தேகம், அந்த புரியாமல் இருக்கிறதுலாம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. வெல் பியூர் டிவோட்டி அவங்க, சர்வோத்தமன் அவங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால், இப்ப போர் பண்ணா பாபம் தான் சேரும் இல்லைங்களா? எல்லாருக்கும் சிரமம் தான் வந்திருக்கும் அதுல. அப்ப பாபம் தான் சேரும். ஆனா அத கடமையா பகவானுக்காக தர்மத்துக்காக செய்யும் போது அந்த பாபங்கள் அதுல சேராது. அப்ப பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம நமக்கான விதிக்கப்பட்ட கடமையை நம்ம நல்லபடியா செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.49 ஸ்லோகம். மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। असक्त बुद्धि सर्वत्र चिदामा विगदस प्रभुः नैष्कर्मसिद्धं परमां संजिना सेनादिग सदि। हरे कृष्णा माता जी।
கிருஷ்ண பிரபுஜி. சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன். சரிங்களா? சுய கட்டுப்பாடுடைய மனித வாழ்க்கைன்றது தான் விருப்பப்பட்டபடி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம் அப்படின்றது கிடையாது. ரெகுலேட்டட் லைஃப். நம்ம குழந்தைங்களே நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பக்குவமா தான் வளர்ப்போம் இல்லைங்களா? நீ நினைச்செல்லாம் செஞ்சுக்கோ அப்படின்னு விட்டுருவோமா? கிடையாது. ஏன்னா ஆபத்துல போய் முடிஞ்சிடும் அவங்க வாழ்க்கை இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவான் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரெகுலேட்டட் லைஃப் நல்லபடியா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கேட்கணும்னா என்ன ஆயிடும், நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம தங்கிடுவோம். அது ஆபத்து இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், மனித வாழ்க்கைன்றது பகவான் நமக்கு கொடுத்த உபதேசங்களோட நம்ம வாழ்க்கையை சரியா பெர்ஃபெக்ஷனோட கட்டுப்பாடோட வாழறதுன்றதுதான் சரியான விதமா இருக்கும். அப்படின்னும் போது சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற எந்தெந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பற்றுதல் இல்லாம, நம்ம கடமைகளையும் பற்றுதல் இல்லாம செய்யறது, மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய, பௌதிகமான சுகத்துல எல்லாம் ரொம்ப ஈடுபடாம, அதை விட உயர்ந்த சுகம் உண்டு பக்தி. பகவானுக்கு பக்தி பண்றதுன்றது அவ்வளவு சுகமான விஷயம். கேட்க, பேச, நினைக்க எல்லாமே நமக்கு என்ன ஏற்படுத்தும், சுகமா தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் அவங்க அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க. அப்ப பௌதிக சுகம் அப்படின்றது பகவானை தெரியாத வரைக்கும் தான் இதெல்லாம் சுகமா தெரியும். பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம் இதெல்லாம் அற்பமா தெரிஞ்சிடும். துருவ மகாராஜருக்கு தெரிஞ்ச மாதிரி. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, இது செல்வம் வேணும் தான் போனாங்க பகவான்கிட்ட. ஆனா பகவானே பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இது துச்சம், எனக்கு நீங்க தான் வேணும்னு கேட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்ப பௌதிக சுகத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால், துறவு சந்நியாசம்ன்றத பகவான் நீங்க சொல்ல பாருங்க. ஏன்னா ஆரம்பத்துல நம்ம என்ன பார்த்திருக்கோம், சந்நியாசம்னா என்ன, துறவுனா என்னன்னு பார்த்தோம். சந்நியாசம்னா என்ன, இந்த ஜட சம்பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறது, அது சந்நியாசம். துறவுன்றது செயல்கள் எல்லாம் செய்யணும், கடமையெல்லாம் செய்யணும், ஆனா பற்றற்று செய்யணும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப துறவை பயிற்சி செய்வதால் செயல்களை பண்ணணும், ஆனா பற்றற்று செய்யணும். துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. அப்ப நம்ம செய்யற செயல்கள்ல இருந்து நமக்கு கர்ம பந்தம் ஏற்படாம, கர்மத்தை நம்ம அக்குமுலேட் பண்ணாம இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி இருக்கணும். சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகங்களையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.54. எஸ் மாதாஜி. பத்மாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. பிரம்ம பூத பிரசன்னாத்மா ந சோ சதி ந காங்சதி சம சர்வேஷு பூதேஷு மம பக்திம் லபதே பராம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன், இந்த மாதிரி யார் இருக்காங்களோ, துறவு அதாவது செய்யணும் கடமைகளை, ஆனா பற்றற்று செய்யணும், கர்ம விளைவு இல்லாம, அதாவது நிஷ்காம கர்ம யோகத்துல இருக்கிறவங்க சரிங்களா? இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்த்தும் இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அதாவது பகவானை உணரக்கூடிய நிலைப்பாட்டுல சரிங்களா, ஆத்ம உணர்வுல பகவானோட நிலைப்பாட்டை உணர்ந்தவங்கள அவங்க எப்படி இருப்பாங்க, இன்பம். ஏன்னா ஆத்மா பிளிஸ் இல்லைங்களா, சச்சித் ஆனந்தம், பரமானந்த நிலையில இருக்கிறது ஆத்மான்றது. அதுக்கு என்னைக்குமே வருத்தம் சோகம்ன்றது கிடையவே கிடையாது இல்லைங்களா? அப்படின் போது அந்த நிலைப்பாட்டை அவங்களால உணர முடியும். இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. கவலைன்றது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தானே தவிர ஆத்ம விஷயத்துல கவலைன்றது நமக்கு கிடையாது. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. ஆத்மாவுக்கு இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒண்ணு அடையணும்ன்றது கிடையாது. இந்த சரீரத்துக்கு நம்ம உணவு எடுத்துக்கிட்டா கூட, பிடிச்சதா எடுத்துக்கிட்டா கூட அது இந்த சரீரத்துக்கு தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது. ஆத்மாவுக்கு பக்தி மட்டும்தான் உணவு இல்லைங்களா? அப்படின்னும் போது எதையும் அடைய வேண்டும் என்ற விருப்பம் இல்லாமல் விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாய்களிடம் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அது எல்லாருமே ஆத்மா அப்படின்ற நிலைப்பாட்டுல இருக்கும்போது விருப்பு வெறுப்பு இல்லாம சமநோக்கோட இருப்பாங்க. அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த நிலைப்பாடு, இந்த பக்குவம் வரும்போது அவங்களால என்ன பண்ண முடியும், நல்லபடியா பக்தியில தன்னை ஈடுபடுத்திக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.55 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜீவரேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜீவரேகா மாதாஜி. ரிமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भक्त्या माम अभिजानाति यावान्यश्चास्मि तत्त्वद तदो माम तत्त्वदो ज्ञात्वा विशदे तत् अनन्तरम. हरे कृष्ण माताजी. மாதாஜி, பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதல் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும்.
அப்ப நம்ம இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன் எல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, பகவானை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு 4 குறைபாடுகள் வேற இருக்கு நமக்கு. நம்மளோட சென்சஸ் வந்து நமக்கு சரியான புரிதலை கொடுக்காது. இந்த ஜட உலகத்திலே நம்மளை ஏமாத்திடும் இல்லைங்களா? பாம்பு கைடா கயிறு பாப்பா தெரியும். அப்படிப்பட்ட இந்த புலன்களை வச்சு நம்மளால பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்க முடியுமா? இது இல்லைங்களா? அப்படிங்கும்போது புலன்கள் இம்பர்ஃபெக்ட், அந்த புரிதல் இல்லாம இருக்கிறது, சீட்டிங் ப்ரெஃபரன்சி, மிஸ்டேக் பண்றது, தவறுகள் பண்றது, இந்த இயல்புகளோட நம்மளால என்ன பண்ண முடியாது, மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்ல வச்சுட்டு பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவு உயர்ந்தவங்க, சக்தி அவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியாது. அப்ப எப்படி நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும்? பக்தியால மட்டும்தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பகவான் ரிலேஷன் என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அப்போ இந்த மாதிரி யாரு நல்லபடியா நம்ம நிலைப்பாட்டுல இருக்கோமோ நம்ம என்ன பண்ண முடியும், பகவானோட திருநாடு கோலோகம் வைகுண்டத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பக்தி தான் நமக்கு அதுக்கான எலிஜிபிலிட்டி, இது தகுதி. சரிங்களா? மாதாஜி 18.56 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. நந்தினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माताजी। सर्व कर्मा पापी सदा कुर्वाणो मत वयो पाश्रय मत இது தெரியல மாதாஜி. பிரசாத அவானோதி சாஸ்வதம் பதம் அவ்யதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயலில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமாக அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அப்ப நம்ம எந்த செயல் பண்ணாலும் சரி, பிராமணனா இருந்து அந்த செயலா இருந்தாலும், சத்திரியனா இருந்து அந்த செயல் செஞ்சாலும், வைஷ்ய சூத்திரர்கள் எந்த செயல்ல நம்ம ஈடுபட்டு இருந்தாலும் சரியா, ஆனா சத்துவகுணத்திலிருந்து செய்யணும். அந்த மாதிரி செய்யும் போது எனது தூய பக்தன் பகவானுள்ள உண்மையான நிலையான அன்கண்டிஷனல் லவ், எது எதிர்பார்க்காம பக்தி பண்ணி தன்னோட கடமைகளை நல்லபடியா செய்யறவங்க பகவானோட பாதுகாப்புல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பாண்டவர்கள் அப்படிதான் இல்லைங்களா? அவங்க எல்லாம் பகவானுக்கு பக்தி பண்றவங்க. எவ்வளவோ சூழ்ச்சி பண்ணாங்க கௌரவர்கள் சைட்ல இருந்து, ஆனா பகவான் என்ன பண்ணாங்க, நல்லபடியா ஒரு இடத்துலயும் அவங்கள பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அதுதாங்க தாத்பரியம். அப்ப நம்ம முழுமையா பக்தியில நம்ம ஈடுபட்டு இருந்தோம், நம்ம செயல்களை சரிவர சத்துவகுணத்திலிருந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம யாரோட பாதுகாப்புல இருப்போம், பகவானோட பாதுகாப்புல இருப்போம். எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான், பகவானையே நம்ம அடைவோம் அப்படின்றதாங்க தாத்பரியம். மாதாஜி 18.58 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜீவரேகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। मच्चित्त सर्व दुष्कानि मत् प्रशांत प्रियश्चि अताशे तत्वम अहंकारं न श्रेष्यासि विनत्कृष्यसि। हरे कृष्ण माताजी। மாதாஜி, நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், இவ்வளவு விஷயங்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், நம்மளோட வழிகாட்டி பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, உபதேசங்கள் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா தெரிஞ்சு அந்த நிலைப்பாட்டுல நம்மள நிலைநிறுத்திக்கிறோம். சரிங்களா? எனது கருணையின் மூலம், பகவானோட கருணையின் மூலமா இந்த கட்டுண்ட வாழ்வு, இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கு இல்லைங்களா, அதுல உள்ள தடங்கல்களை எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், கடந்து விட முடியும். ஆனால் அத்தகு உணர்வின்றி பகவான் கொடுத்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம நம்ம நான் எனது அப்படின்ற அகங்காரத்தோட என் இஷ்டப்படி என்னோட செயல்களை செய்வேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா, ரஜோகுணம் தமோகுணத்துல இருந்தோம்னா, பகவான் சொன்ன இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாம இருந்தோம்னா நீ அழிந்து விடுவாய் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உடனே பகவானுக்கு நம்ம மேல கோபம் சாபம் வர்றாங்க அப்படியா? இல்ல, பகவான் காருண்யமானவங்க, யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வருத்தப்படவே வைக்க மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம, சத்துவகுணத்துல இல்லாம பக்தி பண்ணாம விகர்மா கர்மாலாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா என்ன ஆயிடும், நமக்கு அழிந்து விடுவாய்ன்றதுல என்ன அர்த்தம், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம தங்கிடுவோம். அததான் பகவான் சொல்றாங்க. இப்ப நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறோம், எல்லாமே நல்ல ஸ்கூலு, நல்ல எல்லா புக்ஸ் எல்லாமே நல்லபடியா செஞ்சு கொடுக்குறோம். அவங்க நல்லபடியா படிக்க வேண்டியது அவங்களோட கடமை.
இல்ல அவங்க படிக்காம விட்டுட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நல்லபடியா அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வர மாட்டாங்க. இப்ப காரணம் யாரு? பேரண்ட்ஸா குழந்தைங்களா? குழந்தைங்க தான் இல்லைங்களா? பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லபடியா சொல்லியாச்சு. செய்ய வேண்டியது என்னது? குழந்தைங்களோட கடமை இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம இப்போ நல்லபடியா பகவான் நமக்கு எல்லா விஷயங்களும் எல்லா நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைய கொடுத்துருக்காங்க பகவான் நமக்கு. தனிப்பட்ட முறையில் தான் நம்ம இது அடையல அது அடையலன்றதெல்லாம். ஆனா ஒரு வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பகவான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சாஸ்திரத்தையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதன்படிக்கு பகவத்கீதையில கொடுத்தபடி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம பகவானை அடைஞ்சு நம்ம நல்ல நிலையில இருக்கலாம். அது இல்லாத பட்சத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம், மறுபடியும் இந்த ஜட உலக பிறப்பு இறப்பு சுழற்சியை நம்ம தங்கிடுவோம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.61 ஸ்லோகம். சித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ईश्वरः सर्वभूतानां कृत दोषो अर्जुन तिष्ठति प्रमयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया। हरे कृष्ण माताजी। மாதாஜி, ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். இப்ப நம்மளோட இந்த ஜட உடல் எப்படி இயந்திரம் மாதிரி, சரிங்களா, மிஷின் மாதிரி, அதுவே எங்கிட்டே இருக்கும். நம்ம தூங்கினாலுமே என்ன ஆகுது, ஹார்ட் பீட் பாட்டுக்கும் அது ஹார்ட் பாட்டுக்கு இருக்கு, அதை செயல் பண்ணுது, லங்ஸ் அதோட செயல் பண்ணுது, டைஜஸ்டிவ் சிஸ்டம் அதோட செயல் பண்ணுது, மூச்சு அதெல்லாம் நம்ம விட்டுக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா. எல்லாமே இயந்திர மாதிரி பிறந்த அந்த நொடியிலிருந்து இறக்கும் வரைக்கும் இந்த சரீரம் எப்படி இருக்கு, பகவானால கொடுக்கப்பட்ட உயர்ந்த சரீரம் எப்படி இருக்கு, இயந்திர மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. அதுல நம்ம எல்லாம் என்ன இருக்கும், உயிர் வாழிகள்லாம் இருக்கும். எல்லா ஆத்மாக்களும் ஒரு உடல்ல இருக்கும் இல்லைங்களா. அவரவர் இதயத்தில் விட்டுள்ள பகவான் எல்லாருடைய இதயத்துல என்ன பண்றாங்க, சூப்பர் சோலா பரமாத்மாவா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, வழி நடத்துறாங்க. எதன் பொறுத்து, அந்த ஆத்மாவோட ஆசை கர்மம் குணம் இதை பொறுத்து என்ன பண்றாங்க, அவங்க அந்த ஆத்மாவோட பயணத்தை வழி நடத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க இந்த ரெண்டு குருவி இருக்கு இல்லைங்களா, ஒண்ணு பகவான் பரமாத்மாவா இருக்காங்க, இன்னொன்னு ஆத்மா சாட்சியா இருக்காங்க. இந்த ஆத்மா என்ன பண்ணுது, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களே பிரதானம் அப்படின்னு அதுல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப அது கர்மத்தை சம்பாதிக்குது. அதை பொறுத்து பகவான் அதை வழி நடத்துறாங்க. என்னைக்கு பகவானே நீதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பக்தி பண்றாங்களோ, அப்ப இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து இந்த ஆத்மா வெளிவந்து பகவானை அடையும் அப்படின்னுதான். ஆனா அந்த ஏக்கம் பகவானுக்கு என்னைக்குமே உண்டான். நான் இருக்க உன் கூடவே, என்ன பார்க்காம நீ இந்த ஜட உலக ஆசைகள்லயே ஈடுபட்டுட்டு இருக்கியே, என்ன என்னைக்கு பாப்ப அப்படின்ற எண்ணத்தோட ஏக்கத்தோட பார்த்துட்டே இருப்பாங்களாம். இவ்வளவு ஸ்கிரிப்சர்ஸ் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பார்த்து நீ என்கிட்ட வர மாட்டியா அப்படின்ற ஏக்கத்துல எப்பயுமே நம்ம கூடவே இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானை நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 18.62 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. வள்ளியம்மாள் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। माताजी तम एव शरणं गच्छ सर्वपावेन भारत तत्प्रसादात् परं शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम्। हरे कृष्णा माताजी। மாதாஜி, வரத வழி தோன்றலே அவரிடம், பகவான் கிட்ட, பரமாத்மாவை நம்ம கூடவே பிரியாம இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட, சரிங்களா, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் கிட்ட நம்மளை என்னைக்கு விடாம உள்ள பகவான்கிட்ட எப்படி சரணகதி அடையணும், இது தியாகத்தின் மூலியமா நம்ம செயல்கள் எல்லாம் நல்லபடியா செய்யணும், செயலை செய்யாம இருக்கவே கூடாது. ஆனா பற்றுதல் இல்லாம செயல்களை செய்யணும். நம்ம பகவான்கிட்ட நம்ம சத்து குணத்திலிருந்து நம்ம பக்தி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சரணடையும் போது உடலால் சொல்லால் செயலால் நம்ம பகவானையே நம்ம நினைச்சு பகவானை பத்தியே நம்ம பேசி பகவானுக்கான செயல்களே நம்மள என்கேஜ் பண்ணிக்கும் போது, அதே சமயத்தில் நம்மளோட கடமைகளையும் நம்ம செய்யணும். இந்த மாதிரி பற்றுதல் இல்லாம இந்த மாதிரி செய்யறதுதான் சரணாகதின்றது. அவரது கருணையினால், அப்படிப்பட்ட பகவான்கிட்ட சரணாகதி அடையும் போது பகவானோட கருணையினால நம்ம என்ன பண்ண முடியும், தெய்வீக அமைதியும், இந்த ஜட உலகத்துல அமைதி சந்தோஷம் தேடி தேடி அழுத்து போயிட்டோம் இல்லைங்களா, கிடைக்கவே இல்லை இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த தெய்வீகமான அமைதி நமக்கு எங்கதான் கிடைக்கும், ஆன்மீகத்துலதான் கிடைக்கும். உன்னதமான நித்திய இடத்தை நீ அடைவாய், பகவானோட லோகத்தை நம்ம அடைவோம், பகவானே அடைவோம் அப்படின்றத எங்க தாத்பரியம். மாதாஜி 18.63 ஸ்லோகம். சுதா ஜெயக்குமார் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதிதே ஞானம் ஆக்யாதம் புகயதரம் மயா விம்ருஷ்யத் அசேஷேன யதி சதி சசி ததா குரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இவ்வாறு ரகசியமானதை காட்டில் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதெல்லாம் ரொம்ப ரகசியமான விஷயம் இல்லைங்களா? ஆத்மா இந்த ஜட உலகத்துல, ஏன்னா இது தெரிஞ்சுக்கலன்னா நம்ம எப்படி இருப்போம்? எதுக்கு இங்க இருக்கோம், எதுக்கு இப்படி கஷ்டப்படுறோம், ஏன் எல்லாருக்கும் நல்லது நடக்குது, ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, இதெல்லாம் தான் நம்மளோட குழப்பம். ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருப்போம் இல்லைங்களா? அப்போ இதுல இருந்து வெளியில இந்த இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர, இந்த பிறப்பிறப்பு ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர விஷயம்தான் இந்த பகவத்கீதை, நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ், பகவான் எல்லாம் இல்லைங்களா? இந்த வழிகாட்டல் சத்சங்கமா. அப்படிப்பட்ட உயர்ந்த ரகசியமே இதுதான். இதை தாண்டி வேற ஏதாவது ஒரு ரகசியம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கூட இந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு நாலேஜ் நம்ம கெயின் பண்ணா கூட இந்த அளவு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நாலேஜா அது இருக்காது. அதனாலதான் உயர்ந்த அதாவது ராஜவித்யா ராஜகுக்கியம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்போது இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இப்பயும் பகவான் என்ன பண்ணல, இப்படிதான் நீ இருக்கணும்னு சொல்லல. நல்லபடியா அதை கேட்டாச்சு, நல்லபடியா சிந்திச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சி போதும். இது வரைக்கும் நிறைய நம்ம அலைஞ்சாச்சு, மேலுலகத்துல இருந்து கீழ் உலகம் வரைக்கும் நிறைய ஆசைகளையும் அனுபவிச்சாச்சு. இது மேல நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு வேண்டாம். உயர்ந்த பகவானை நம்ம பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும் அப்படின்ற எண்ணத்துக்கு நம்ம வரணும் இல்லைங்களா? அப்ப முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஏன்னா இது கட்டாயப்படுத்தி வரக்கூடியது கிடையாது. ஏன்னா இது கிருஷ்ண பக்தின்றது அன்பின் வெளிப்பாடு. கட்டாயப்படுத்தி நம்ம யாரையும் நம்ம மேல அன்பு காட்ட சொல்லவே முடியாது. அதே மாதிரிதான் ஆத்மாவையும் பகவானால கட்டாயப்படுத்தி நீ எனக்கு தான் பக்தி பண்ணணும்னா அது அவ்வளவு உயர்ந்த பக்தியா இருக்காது, உயர்ந்த அன்பா இருக்காது. அதனால நீ செய்ய விரும்புவதை செய். புரிதலோட செய்யணும் போது நம்ம அவசியம் என்ன பண்ணணும், நிறைய பகவானை பத்தி கேட்க கேட்க நமக்கு ரொம்ப பரிச்சயமாவாங்க. சத்சங்கல இணைஞ்சிருக்கணும். நல்லபடியா நம்ம இந்த நிலைப்பாட்டுக்கு பகவானை, உயர்ந்த பகவானை நம்ம புரிஞ்சு அவங்க மேல நமக்கு பக்தி ஏற்படும் போது அது உயர்ந்த நிலையில இருக்கும். நல்ல பகவான் என்ன சொல்றாங்க, நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.65 ஸ்லோகம். சுதா ரங்கநாதன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த டியூனோடய வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு பழகிடுச்சு மாதாஜி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்க. ஹரே கிருஷ்ணா. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இப்போ இதுல என்ன பாக்குறோம், நம்ம எப்படி நம்ம பகவானை அடைவோம் அப்படின்றதான். எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து இந்த மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும், பத்திரமா வச்சுக்கணும் பகவான் மேல. சரிங்களா? எனது பக்தனாகி பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டுறணும். புலன்கள்லாம் அப்பதான் பாதுகாப்பா இருக்கும். மனம் பகவான் மேல, புலன்கள் பகவான் மேல. பாதுகாப்பா பேங்க்ல எப்படி நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறோம் அந்த மாதிரி பாதுகாப்பா இருக்கும் நம்மளோட மனமும் புலனும். என்னை வழிபட்டு பகவானுக்கு பக்தி பண்ணி வழிபாடு பண்ணி உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இப்படி நம்ம பகவானுக்கு பக்தி சொல்லி ஈடுபடும் போது இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. பகவானை நம்ம கண்டிப்பா அடைஞ்சிருவோம். அது பகவானே சொல்லிட்டாங்க, நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால். அர்ஜுனன் கூட நம்மளும் இருக்கோம் இல்லைங்களா? அப்ப நம்மளையும் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை பகவான் சும்மா சொன்னாலே நம்ம கேட்கணும். ஆனா பகவான் என்ன பண்றாங்க, ப்ராமிஸ் வர பண்றாங்க, இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். மாதாஜி 18.66 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. உமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வர்ஜ அகம் தவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுஷோஷாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றதுங்க
நம்ம பாக்குறோம். இதற்கு ஒரு உதாரணம் பார்த்துடலாம். சரித்திரம் பார்த்துட்டோம், பாஸ்ட் டைம் பார்த்துட்டோம்னா நமக்கு புரிதல் ஏற்பட்டுடும். அதாவது வந்துட்டு கோவர்தன் லீலா அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? கோவர்தன மலையை பகவான் என்ன பண்ணாங்க, தூக்கி தன்னோட கையில பிடிச்சிருந்தாங்கன்னு பாக்குறோம் இல்லைங்களா? அதுல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் வந்து இந்திரனுக்கு தான் எல்லா பூஜைகளையும் பண்ணுவாங்க. வருஷா வருஷம் நம்ம பொங்கல் செய்யறோம் இல்லைங்களா? சூரிய தேவனுக்கு நன்றிகள் தெரிவிக்கும் விதமா அதே மாதிரி விளச்சவாசிகள்லாம் இந்திரனுக்கு மழை வந்து இந்திரனால் தான் கிடைக்குது, அதனால செழிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வருஷம் பூஜை பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா கிருஷ்ணர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பகவான் என்ன சொன்னாங்கன்னா, கோவர்தன் மலைக்கு பண்ணலாம், அதுதான் மேகங்கள் எல்லாம் தடுத்து நமக்கு மழையை வந்து கொடுக்குது, அப்புறம் அதுலதான் நல்லபடியா எல்லாம் செழிப்பா வளர்றதுனால பசுக்கள்லாம் நல்லபடியா ஆகாரம் எடுத்துக்குது, நமக்கும் நல்ல ஆகாரங்கள்லாம் கிடைக்குது, அதனால நம்ம கோவர்தன் மலைக்கு பண்ணலாம்னு சொன்னாங்க. உடனே விரஜவாசிகளும் கிருஷ்ணர் சொன்ன கேட்பாங்க இல்லையா, உடனே சரின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனே இந்திரனுக்கு கோபம் வந்துருது, எனக்கு இவ்வளவு காலம் பூஜை பண்ணிட்டு கோவர்தன் மலைக்கு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல காட்டு மழை, ஊரே வெள்ளத்துல அடிச்சுட்டு போற மாதிரி வந்து மழை பெய்யுது. தூண் மாதிரி இருந்துதான் அந்த இதெல்லாம் டிராப்ஸ் எல்லாம், அந்த மாதிரி மழை. உடனே விரஜவாசிகள் எல்லாம் போய் கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்திரனுக்கு கோபம் வந்துருச்சுன்ட்டு. உடனே பகவான் என்ன பண்ணாங்க, கோவர்தன் மலையை தூக்கி தன்னோட இடது கையில சுண்டு வரலால 7 நாள் அப்படியே பிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்திரன் இது வந்து யாரால பண்ண முடியும், பகவானால மட்டும்தான் பண்ண முடியும் இல்லைங்களா? அப்ப இந்திரன் வந்து என்ன பண்ணாங்க, பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, தெரியாம பகவான்கிட்ட அபச்சாரப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு அப்புறம் வந்துட்டு எல்லாமே சரியா நார்மல் ஆச்சு அப்படின்றதுதான். ஏன்னா பகவான்கிட்ட தான் எல்லாமே உருவாகி இருக்கு. நம்ம இப்ப 33 கோடி தேவர்கள் இருக்காங்க, எல்லாராலையுமே நம்ம வந்து இங்க வெறும் சூரியன் சந்திரன் இவங்க எல்லாம் பிரதானமா நமக்கு தெரியுது. ஆனா எல்லா தேவர்களோட ஒத்துழைப்போட தான் நம்ம இந்த உலகத்துல நம்மளால சர்வை பண்ணவே முடியும். அப்ப எல்லா தேவர்களுக்கும் நம்மளால நன்றிகளை தெரிவிக்க முடியுமா அப்படின்னா முடியாது இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், எல்லாரும் யார்கிட்ட இருந்து உருவாகி இருக்காங்க, பகவான் கிட்ட. அப்ப அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணி அவங்க திருப்தி பண்ணும்போது எல்லாமே திருப்தி அடையும், அதான் எல்லாருமே திருப்தி அடைவாங்க அப்படின்றது. வேர்ல தண்ணி ஊத்துனா மரம் முழுக்க செழிப்பா இருக்கிற மாதிரி பகவானுக்கு பக்தி பண்ணும்போது சரணாகதி பண்ணும்போது எல்லாமே திருப்தி அடையுது. ஏன்னா விஸ்வரூப தரிசனத்துல நம்ம பார்த்துட்டோம், எல்லாமே பகவான் திருமேனிக்குள்ள ஐக்கியம், பகவான் அதுக்குள்ள ஐக்கியம் இல்லை இல்லைங்களா? அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படின்போது நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது இந்த உடலே வந்து அதோட சக்தி எடுத்துக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு நம்ம சரணாகதி பண்ணும்போது எல்லாரையும் நம்ம திருப்தி பண்ண ஒரு தாத்பரியம் அங்க கிடைக்கும் அப்படின்றத இந்த கோவர்தன் லீலையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, ஏன்னா மத்த தர்மங்கள்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா ஏதோ ஒரு ஆசைக்காக நம்ம தேவர்களை வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களா? முக்திக்காக நம்ம தேவர்களை வழிபாடு பண்ணுவோன்றது கிடையாது. ஆசை ஏதோ ஒண்ணு இருக்கும், பணம் வேணும், நல்ல உத்தியோகம் வேணும், நல்ல நாலேஜ் வேணும், அப்படின்னு நல்ல வேலை வேணும் அப்படின்ற விஷயத்துல நம்ம ஏதோ இது விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப எல்லா விதமான தர்மங்களும், ஆனா முக்தின்றது பகவானால மட்டும்தான் தர முடியும். அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் போதும்னு நினைக்கும் போது, பிறப்பிறப்பு சுழற்சி போதும்னு நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், பகவான்ட்டு நம்ம சரணாகதி அடையும் போது பகவான் நம்மள என்ன பண்ணுவாங்க, நல்லபடியா பாதுகாப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு என்ன பண்றாங்க, பயப்படாதே அப்படின்னு ஆறுதலும் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.67 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானகிரமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। इदं दे नादभस्काय नावक्ताय कदासन नासाश्यु शुरुसवे वाच्यं नसमां यो अप्यसुदी। हरे कृष्णा माताजी। பிரபுஜி, இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமையுள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இந்த ரகசியம் இல்லைங்களா, இது உயர்ந்த ரகசியம் இல்லைங்களா? அப்ப இந்த ரகசியத்தை யாருக்கெல்லாம் தெரிய வைக்க கூடாதான், தவம் இல்லாதவங்களுக்கு. நம்ம எல்லாம் இன்னைக்கு இங்க கேக்குறோம்னால நமக்கு சுக்ருதி இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு நல்ல ஒரு நிறைய பக்தி சுக்ருதி இதெல்லாம் பண்ணி பாபங்கள்லாம் வெகுவா குறைஞ்சிருக்கிறதுனால மட்டுமே தான் நம்மளால இந்த உயர்ந்த ஞானத்தை ரகசியத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அப்போ யாருக்கெல்லாம் தவம் இல்லையோ பக்தி இல்லையோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு பகவான் மீது பொறாமை உள்ளவங்களுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.68-69 ஸ்லோகம். பத்மாவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யயிதம் பரமம் குக்யம் மத் பக்தேஷ் வபிதாஷ் யதி பக்திம் மயி பராம் கிருத்வா
மாம் ஏவஸ்யத் யசம்சய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு ஸ்லோகம் 69 இருக்கு, வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. எங்க இருக்கு? கீழே அந்த இருக்கா? அந்த இருக்கு, வாசிக்கிறேன் மாதாஜி. ந ச தஸ்மான் மனுஷ் ஏஷு கஷ்சின் மே பிரிய கிருத்தம பவிதா ந ச மே தஸ்மாத் அந்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை என்னது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட உயர்ந்த ஞானம், உயர்ந்த ரகசியத்தை நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். சரிங்களா? அதுதாங்க ரொம்ப உயர்ந்த விஷயமும். அப்படிப்பட்டவங்களுக்கு தூய பக்தி எப்பயுமே உறுதியோட கிடைக்கும். அதே மாதிரி நிச்சயமா அவங்க பகவானை அடைவாங்கன்றத பார்க்கிறோம். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. ஏன்னா இதுதான் ஒரு ஆத்மாவுக்கு தேவையான விஷயம் இல்லைங்களா? ஒரு ஆத்மாவுக்கு நம்ம யாருக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்வோம். பணம் கொடுப்போம், இல்லைன்னா துணிமணி, இல்லைன்னா சாப்பாடு, ஏதாவது நம்ம கொடுத்துட்டு இருப்போம், ஹெல்ப் பண்ணுவோம். ஆனா ஒரு ஆத்மாவுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு உயர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இருக்கிறதுல உயர்ந்த விஷயம் என்ன? இந்த நாலேஜ், பகவத்கீதை, பகவான், சாஸ்திரம், இதெல்லாம் நம்ம கொடுக்க, நாம சங்கீர்த்தனம், இதெல்லாம் கொடுக்கறதுதான். அப்போ இந்த மாதிரி யார் இந்த உயர்ந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்குறாங்களோ அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. அதனால இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் நடக்குது அப்படின்றத நீங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். சரிங்களா? உங்களை சுத்தி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் போய் சொல்லணும். இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ், இதை விட ஒரு சிறந்த நன்மை அந்த ஆத்மாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. அதனால எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது. இப்ப பாத்தீங்கன்னா பிரபுபாதா அவங்க என்ன பண்ணாங்க? இந்த கிருஷ்ண பக்திய அவங்க மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே முக்தி அடைஞ்சிருக்கலாம் இல்லைங்களா? ஆனா அவங்க அப்படி பண்ணல. என்ன பண்ணாங்க? அவங்க குரு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நல்லபடியா கேட்டு எவ்வளவோ தடங்களையும் மீறி இந்த கிருஷ்ண பக்திய உலகம் ஃபுல்லா உள்ள எல்லாருக்கும், வெறும் நம்ம கண்ட்ரி மட்டும் இல்ல, எல்லாருக்கும், இப்ப உலகம் ஃபுல்லா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றாங்க, பகவான் கிருஷ்ணரை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? பிரபுபாதா இல்லைங்களா? அந்த மாதிரி கிருஷ்ண பக்தி நம்ம இந்த உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். இந்த உயர்ந்த ஞானத்தை, ரகசியத்தை நம்ம உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதாங்க தாற்பயம். அப்படி செஞ்சோம்னா பகவானுக்கு நம்மள ரொம்பவே பிடிக்கும். இதை விட ஒரு உயர்ந்த விஷயம் நம்ம வேற யாருக்கும் செய்யக்கூடியதா இருக்காது. அதனால நம்ம எல்லாருமே அவசியம் இதை நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.70 ஸ்லோகம். ஜீவரேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यतेषा इमं धर्मयां शाश्वतम् अवेयोः ज्ञान अज्ञानो तेनाहम् इष्ट्यास्यम् इति मे मतिः। हरे कृष्ण மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். இப்ப இது யாருக்கும் நடந்த உரையாடல்? பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இல்லைங்களா? உயர்ந்த ஆத்மாக்கள் இல்லைங்களா? அப்ப உயர்ந்த ஞானம் தான் நமக்கு கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி உயர்ந்த ஒரு விஷயத்த யார் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரிய வந்துரும், சரி தவறு தெரிய வந்துரும் இல்லைங்களா? அப்ப தனது அறிவால் என்னை வழிபடுவான். ஏன்னா பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சு அந்த ரெகுலேட்டர் லைஃப் எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க? அவங்க நல்லபடியா பகவானை வழிபடுவாங்க, பக்தி சேவையில ஈடுபடுவாங்க பகவான்கிட்ட அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.71 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. நந்தினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வாவான் அனஷ்யஸ்ய தூயஸ்ய ஸ்ருணுயாத் அபி யோ நரஹ யோ அபி முத்த சுபாங்கில் லோகான் பிரணோயாத் புண்ணிய கர்மானாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமை இன்றியும்
பகவான் பொறாமை அப்படின்றத ஆரம்பத்துல இருந்தே நிராகரிச்சுட்டே இருக்காங்களா அப்படின்னும் போது அதுல நம்ம ரொம்ப கவனமா இருந்துக்கணும். நம்பிக்கை அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சாஸ்திரத்தையும் பகவானையும் நம்பலைன்னா நம்மளுக்கு ஆதாரமே இல்லைன்னு அர்த்தம். அப்படின்போது நம்பிக்கையோட பொறாமையின்றி இதனை யாரொருவன் கேட்கின்றானோ நல்லபடியா கேட்கறது, அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு பகவத்கீதை கேட்க கேட்க நம்மளோட பாவங்கள் தொலையும் இல்லைங்களா. புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். பாபம் தொலையுதுனாலே நம்ம எங்க போவோம், நம்ம உயர்ந்த லோகங்களுக்கு நம்ம போவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இறுதியில் பகவானை அடைவோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.73 ஸ்லோகம். ரிமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। अर्जुन उवाच नष्टो मोह स्मृतिर्लब्ध्वा तवत् प्रसादान्मशाश्युत स्थितितोऽस्मि कर सन्देहः करिष्ये वचनं तव। हरे कृष्णा माता जी। அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே. இப்ப நம்மளும் அர்ஜுனர் கூட இருந்து கேட்டிருக்கோம், திருதராஷ்டிரர் கூட எல்லாம் இல்ல, அர்ஜுனர் கூட இருந்து கேட்டிருக்கோம் இல்லைங்களா. அப்ப அர்ஜுனோட மனநிலையில நம்மளும் இருந்து நம்மள என்ன பண்ணணும், பகவான் கிட்ட இந்த ஸ்லோகத்தை சொல்ற மாதிரி சரிங்களா. அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, அச்சுதா அப்படின்னு சொல்லுவாங்க. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. நம்ம கிட்ட ஒரு அறியாமை இருந்தது இல்லைங்களா, இது வரைக்கும் சரி தவறு தெரியாம நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், என்ன கர்மம் என்ன குணம் எப்படி பக்தி யாரு பகவான் இதெல்லாம் தெரியாம இருந்தோம் இல்லைங்களா. அப்ப அந்த மயக்கம் எல்லாம் நம்மளுக்கு இப்ப போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் சரிங்களா. ஏன்னா அர்ஜுனன் ஆரம்பத்துல கவலையில ஆரம்பிச்சாங்க, இப்ப பகவான்கிட்ட நல்லபடியா உபதேசத்தெல்லாம் கேட்டு தெளிவடைஞ்சு என்ன பண்ண போறாங்க, தன்னோட கடமைய பகவானுக்காக தர்மத்துக்காக பட்டுதல் இல்லாம செய்ய போறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த நிலையிலதான் நம்மளோட வாழ்க்கையும் அமையணும். எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது, தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். என்ன நம்மளோட நினைவு, ஆத்மா அப்படின்றத நம்மளோட நினைவு. ஏன்னா ஆத்ம தத்துவத்தை நம்மளுக்கு பகவான் 2வது அத்தியாயத்திலே கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நம்ம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த உடலே பிரதானம், இந்த உடல் சார்ந்த விஷயமே பிரதானம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லைங்களா. ஆனா இப்ப நம்மளோட சுய நினைவுன்றது என்னது, நான் இந்த சரீரம் அல்ல, நான் ஆத்மா அப்படின்றதா இல்லைங்களா. அப்போ தங்களது கருணையால் பகவானோட உபதேசத்தை கேட்டு நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். ஆக்சுவலா அர்ஜுனர் ஏற்கனவே செல்ஃப் ரியலைஸ்டு சொல்தான், ஆனா அர்ஜுனர் பகவான் அர்ஜுனர் மூலியமா நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ அர்ஜுனர் இங்க சொல்லும் போது நமக்காக சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் இந்த இடத்துல இருந்து நம்ம சொல்றோம் சரிங்களா. நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு, இது வரைக்கும் நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும், மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் இல்லைங்களா. நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம தெளிவில்லாம இருந்திருப்போம், அதெல்லாம் நம்மளை விட்டு இப்ப விலகி போயிருக்கு. நான் தற்போது உறுதியின் உள்ளேன், பக்தி பகவான் அப்படின்றதுல உறுதியோட இருக்கும் இல்லைங்களா. தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். பகவான் எப்படிலாம் நமக்கு உபதேசம் பண்ணியிருந்தாங்களோ அதன்படிக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ நம்ம தயாரா இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.74-75 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. சித்ரா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. इत्यहं वासुदेवस्य वर्धस्य शः महत्मत् मनः संवादमिमं रौषमत् ரோமஹர்ஷனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு மொபைல், அதனால மூவ் ஆக மாட்டேங்குது மாதாஜி. பிரசாத ஸ்ருதவா நேதத் குக்யம் பரம் பாகம் யோகேஸ்வரா கிருஷ்ணாத் சாத் ஹதயஹ ஸ்வயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொபைல் ஹீட் ஆயிடுச்சு மாதாஜி, மூவ் ஆகவே மாட்டேன்றது. ஹரே கிருஷ்ண. எதுவும் சிரமம் இருந்தாதான் இந்த மாதிரி இருக்கும்ன்றது தெரிய வருது. சாரில சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். இப்ப இது 2 மகாத்மாக்களுக்கு நடந்த உரையாடல் இல்லைங்களா. அப்போ அது நல்லபடியா சஞ்சயனும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாகவதமும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் பரீட்சித் மகாராஜருக்கும் நடந்த 2 மகாத்மாக்களுக்கு இடையில் நடந்த உரையாடல். அதனாலதான் அதுவும் நமக்கு ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா.
அப்ப இந்த மாதிரி உரையாடல் நம்ம கேட்கும்போது அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. இதெல்லாம் கேட்டோடனே சஞ்சயனுக்கு எப்படி இருக்கான், ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். வியாசரின் கருணையால், ஏன்னா வியாசர் தான் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு அந்த ஞான திருஷ்டி கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா, அதாவது அரண்மனையிலிருந்தே குருஷேத்திரத்துல என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கும் தாத்பரியத்தை கொடுத்திருந்தாங்க. அப்ப வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர், யோகங்களின் இறைவர் சரிங்களா, அதாவது சுப்ரீம் யோகின்னு சொல்லுவாங்க, அர்ஜுனனிடம் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை பகவான் அவங்களே நடத்தின உரையாடல். நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், யாராவது சொல்லி கேட்போம், நாரதர் சொல்லியோ இல்ல வியாசர் சொல்லியோ இல்ல யாராவது ஒரு டிவோட்டி சொல்லி நம்ம வந்து கேட்போம். ஆனா இந்த உரையாடல் மட்டும் என்னது, பகவானே சொன்ன உபதேசங்கள் இல்லைங்களா. அப்ப அர்ஜுனிடம் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்றத சஞ்சயன் குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.76 இருக்கும். எஸ் மாதாஜி. வள்ளியம்மாள் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। राजन् संस्मृत्य संबतां इमं अद्भुतं केशवर्धनयो पुण्यं हृष्यामि च मुहुर्मुहुः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து நம்மளும் சஞ்சயன் கூட இருந்து என்ன பண்ணணும், மீண்டும் மீண்டும் நினைக்கணும். கேட்டுட்டு அப்படியே நம்ம விட்டுறாம நிறைய நினைச்சு பார்க்கணும். ஏன்னா நமக்கான ஒரு இது விஷயம் இல்லைங்களா, இது பகவான் கொடுத்த உபதேசம். நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். இதை தெரிஞ்சுக்கும் போது உயர்ந்த பகவான் நம்ம மேல உள்ள கருணையினால இவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இந்த கஷ்டங்களே விடுதலை தர விஷயம், முக்திக்கான மார்க்கம். அப்ப அதை நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் கேட்டு நினைச்சு நம்ம இன்பம் அடையணும், புரிதல்ல கொண்டு வரணும்ன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.78 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுத்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவாணீதிர் மதிர்மம. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ 18.78 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர், எல்லா யோகங்களுக்கும் இறைவன் கிருஷ்ணர் சரிங்களா, உயர்ந்த யோகி, சுப்ரீம் யோகின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் இருக்கின்றாரோ பகவான், எங்கெல்லாம் இருக்காங்க, நம்மளோட இதயத்திலே இருக்காங்க இல்லைங்களா. பகவான் எங்கெல்லாம், எல்லா இடத்துலயும் இருக்காங்க, நம்ம இதயத்திலும் இருக்காங்க. உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, சிறந்த டிவோட்டி இல்லைங்களா, சர்வோத்தமன், அவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத சஞ்சயன் குறிப்பிடுறாங்க. மறுபடியும் செல்வம், வெற்றி, அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு நிறைய செல்வம் வந்து சேரும், எனக்கு நிறைய இந்த ஜட உலகத்துல வெற்றி அடைவேன் அப்படின்னு நினைச்சோன்னா அது சரியான புரிதல் கிடையாது. செல்வம் நம்ம பக்திக்கு தேவைப்படுற அளவுக்கு நிறைய செல்வங்கள் சரிங்களா, ஞானம், இதெல்லாம் தான் செல்வம் இல்லைங்களா. திடமான நம்பிக்கை, அதெல்லாம் தான் செல்வம். அப்ப அதெல்லாம் நிறைஞ்சு பக்திக்கு தேவையான செல்வங்கள் எல்லாம், வெற்றி, பக்தியில நம்ம எந்த தடங்களும் இல்லாத அளவுக்கு நம்ம முழுமை அடையணும், பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்னு நமக்கு எவ்வளவு தகுதிகள் வேணும் இல்லைங்களா, அந்த வெற்றியை நமக்கு கொடுக்கணும் பகவான் நமக்கு. அப்புறம் அசாதாரணமான வலிமை, பக்தி பண்றதுக்கு தேவையான வலிமை இல்லைங்களா, மன உறுதி, அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும். நியாயம், எப்பயுமே தர்மத்தின் வழியில நிக்கணும் இல்லைங்களா. அப்ப நியாயம், இதெல்லாம் நமக்கு நல்லபடியா கிடைக்கும், அதுதான் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத சஞ்சயன் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ எங்கெல்லாம் பகவான் கிருஷ்ணர் நம்ம இதயத்துல இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்களோ, அப்புறம் அர்ஜுனர் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத சொல்லி 18வது அத்தியாயத்தை நம்ம நிறைவு பண்றோம். லெவல் 1 நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தோட, குருவின் அனுகிரகத்தோட, பிரபுபாதாவோட அனுகிரகத்தோட, சிக்ஷா குருக்களின் ஆசீர்வாதத்தோட இந்த 18வது அத்தியாயத்தை நம்ம நிறைவு செய்யறோம் சரிங்களா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபயவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.